ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 டேஸ் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 7வது சாப்டர் பார்க்க போறோம். ஓகே, நம்ம எங்க வந்திருக்கோம்? ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஒரே ஒரு வாட்டி அண்ணா பகவானை நினைத்து நமஸ்காரம் பண்ணி இன்னத்த சாப்டர்ல என்னெல்லாம் கொடுத்துருக்கு எல்லா ஸ்லோகமும் நமக்கு அதோட உள் அர்த்தம் புரிஞ்சுன்னு நம்ம அது நம்ம வாழ்க்கையில நடைமுறையில அது வந்து பழக்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ண மாமந்திரம் ஒரு வாட்டி மியூட்ல எல்லாரும் சொல்லுங்க. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. பிரபுஜிக்கு இது படிக்க வேண்டாம்னு சொல்றீங்க இல்லையா? ட்ரை பண்றடா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, அரவிந்த் பிரபுஜி ட்ரை பண்றடா. பிரணதி. ஹரே கிருஷ்ணா அரவிந்த் பிரபுஜி. ஓகே, நானே படிச்சுடுறேன். மாதாஜி செல்வகுமார் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காரு. அவர் வேணா படிக்கிறாரான்னு கேக்குறேன். ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க? ஆமாங்க. அப்ப படிங்க. ஓகே, படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனாக்ஷலாகய சக்ஷுருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः तथा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्दे अहं श्री गुरोः श्रीयुतपदकमलं श्री गुरुन् वैष्णवांश च श्री रूपं सात्रजातं सहगण रघुनाथन्वितं तं सवजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितां च हे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदवनेश्वरी वृषभानुसुता सुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुष्यश्च कृपा सिंधु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्ताय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय ददालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः. ओम विष्णुपादाय कृष्ण प्रस्थय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी इति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी परचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्त्वामगं कृष्णं भक्तरूप स्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे कृष्ण हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण. நல்லா சொல்லிட்டீங்க. அப்போ ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம் நாளைக்கு மீன்ஸ் இந்த 18 டேஸ் ஒரு நாளைக்கு நீங்களும் சொல்லிடுங்க. கரெக்டா தானே படிக்கிறாங்க, நல்லாதான் படிக்கிறாங்க. 18 நாட்கள் எல்லாம் மியூட் பண்ணிடுங்கண்ணா. பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் வந்திருப்போம் நம்ம. இப்ப வந்து அத்தியாயம் 7. அதோட என்ன டைட்டில்? ஞான விஞ்ஞான யுகம், முழுமையான அறிவு. அவருடைய தெய்வீக அருள் அவைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. இவர் யாரு? ஸ்தாபகர் ஆச்சாரியர் ஆஃப் இஸ்கான் கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம். அவருடைய போதனைகளின் அடிப்படையில் தான் நம்ம இப்போ படிக்கிறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம், அதோட பரிசீலனை பண்ணலாம். அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல். எப்படி முன்னேறணும்? சமபுத்தி. எல்லாத்தையும் சமபுத்தியா வச்சுக்கணும். யாரையும் வந்து எல்லாம் சமத்துவமா இருக்கணும். என்னது எல்லாருமே அது இந்த ஒரு ஸ்லோகம் வந்து அதான் திங்க் பண்ணி பாக்குறேன். அந்த ஸ்லோகம் கிடைச்சது. எல்லாரையும் சமமா இதை எதிர்கொள்ளணும். அப்ப அந்த மாதிரி இருந்ததுனாக்கா அஷ்டாங்க யோகாவில நம்ம வந்து முன்னேறிட்டு போகலாம். அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் என்னதுன்னு பார்த்தோம். அந்த ஏணிப்படி மாதிரி பார்த்தோம்.
ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும்? இது அர்ஜுனன் கேட்கிறார், ஏன் மனதை வந்து கட்டுப்படுத்த கஷ்டமா இருக்கு அப்படின்னு. அப்ப என்ன கிருஷ்ணர் என்ன சொல்றார்? அபியாசேனத்து கௌந்தேய, நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தனாக்கா யூ வில் கெட் இட். அண்ட் வித்வுட் இது வித் டிட்டாச்மெண்ட் அது வந்து பிராக்டிஸ் பண்ண வந்துடும். தோல்வியுற்ற யோகின் இலக்கு என்னது? சுச்சியினாம் ஸ்ரீமதாம் கேகே, நல்ல செல்வந்தர் வீட்டுல அவன் வந்து பிறப்பான், திரும்பி பிறப்பான். அவனுக்கு வந்து முக்தி கிடைக்கலைனாலும் திரும்பி அடுத்தது ஒரு ஹியூமன் பீங்கா பிறப்போம். ஆனா நல்ல செல்வந்தர் வீட்டுல ஆன்மீகமும் இருக்கும், அந்த மாதிரி வீட்டுல பிறப்போம். பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகம். யுக்த தமோ மத, அதுதான் வந்து பெஸ்ட் யோகம். நிறைய யோகம் பார்க்கிறோம், அது வந்து பக்தி யோகத்தை நம்ம செயல்புரியறது நல்லது. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? கிருஷ்ணரை பற்றி பெற்றதன் மூலம் அவரை பற்றி முழுவதுமாக அறிவது. 1ல இருந்து 3 வரைக்கும் அதை பார்க்க போறோம். பொருள் மற்றும் ஆன்மீக ஆற்றல்கள் இரண்டிற்கும் ஆதாரமாக கிருஷ்ணரை அறிவது. அது பொருள் உலகமா இருக்கட்டும், இல்ல ஆன்மீக பொருள் உலகம்னா இப்ப நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட், இல்ல ஆன்மீகமா இருக்கட்டும், ரெண்டுமே பகவான் தான் சிருஷ்டிச்சிருக்கார். அப்ப அவர் தான் ஆதாரம் இல்லாத. 4ல இருந்து 12 அதை பார்க்க போறோம். 3 முறைகளும் கிருஷ்ணரால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. 3 முறைகள்னா என்னது? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அவர் அபால கண்ட்ரோல் பண்றார். எனவே சரணடைதல். அதனால நம்ம வந்து பகவானுக்கு தான் சரணடையணும். ஏன்னா அதை விட டாப் யாரு? நம்ம வந்து கட்டுண்ட ஆத்மா. இந்த 3 முக்குணங்களும் நம்மளை தாக்கிண்டே இருப்போம். ஆனா பகவான் இப்படி அதுக்கும் மேல அவர் இவ்வாளையெல்லாம் கட்டுப்படுத்துறார். அப்ப நம்ம வந்து பகவானை சரணடையும் போது இதெல்லாம் தானாக விட்டு போய்விடும். 15ல இருந்து 19 துரோகிகளுக்கு அறிவில்லை. கிருஷ்ணரிடம் ஒருபோதும் அவர் சரணடைவதில்லை. பக்திமான்கள் அறிவை வளர்த்து சரணடைகிறார்கள். யாரு டிவோட்டிஸ் இருக்காங்களோ அவங்க சரணடைவாங்க. ஆனா யாருக்கு நம்பிக்கையிலோ, ஏத்திஸ்ட் பீப்புள், யாருக்கு வந்து விசுவாசம் இல்ல பகவான் பேர்ல ஒன்னும் நம்பிக்கை இல்லையோ அவங்க வந்து சரணடைய மாட்டாங்க. அதையும் போட்டு 15ல இருந்து 19 அவங்களுக்கு ஒன்னும் சொல்லிக் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். 20ல இருந்து 25 அதுல என்ன? அறிவு இல்லாத மற்றவர்கள் யாரெல்லாம் தேவர்களிடம் சரணடைந்தவர்கள் ஆள்மாறாட்டம் செய்பவர்கள், அது பற்றியும் நம்ம பார்க்கலாம். அப்புறம் 26ல இருந்து 30 என்னது? கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மூலம் உயிர் மற்றும் அவரது சுதந்திரத்தின் குழப்பம். கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மூலம் உயிர் மற்றும் அவரது சுதந்திரத்தின், பகவான் நமக்கு ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு, அதை பத்தி உள்ள குழப்பமா இது பார்க்கலாம். அதுக்குள்ள என்ன கொடுத்துருக்கு. அடுத்தது எல்லாம் ஹேண்ட் ரைஸ் முள்ள எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பார்க்கலாம். நோமர் நான் வந்து ரிமைண்ட் பண்ணவே மாட்டேன். எல்லாரும் நல்லா ஓப்பன் அப். யூ ஷுட் ஆல் பி ஏபிள் டு நல்ல நம்பிக்கையோட வந்து நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணணும். யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க எல்லாரையும். அப்படி உட்கார்ந்து இப்படி வேண்டாமா? யாருக்கு பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டாமா? ஓகே, செல்வகுமார் படி. பாக்கி உள்ள முள்ள ஆன்சர் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச மயி ஆசக்த மனா பார்த்த யோகம் யஜ்ஞம் மத் ஆஸ்ரயः அசம்சயம் சமக்ரம் மாம் யதா ஞாஸ்யசி தச்ருணு. ஸ்ருணுனா கேளு. அவன் என்ன சொல்றார்? பகவான் உவாச்ச, பகவான் சொல்றார். என்ன சொல்றார்? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. இனிமே எப்படி என்கிட்ட வந்து இன்னும் டிவோட்டடா, இது வரைக்கும் அதுதான் சொல்லிட்டு வந்திருக்காரு, இன்னமும் நான் வந்து உனக்கு எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்லி கொடுக்குறேன். எப்படி வேற பௌதிக உலகத்துல எல்லாம் ஒன்னுத்தையும் பற்றி வைக்காம அதுதானே சொல்லியிருக்கா, பற்றில்லாமங்கிற. ஆனா அதுலதான், ஆனா பகவான் இடத்தில் பற்று வைக்க வேண்டும். என்னிடம் பற்று கொண்ட மனதுடன் என்னை பற்றி முழு உணர்வு, பகவானை பத்தி ஃபுல் நாலேஜோட, அப்புறம் யோகத்தை அந்த மாதிரி யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டெப்ஸ் நான் உனக்கு சொல்லித்தரேன். எஸ், யாருமே ஹேண்ட் பண்ணலையா? வெரி பேட். ஓகே, நான் படிச்சது போறேன். ஞானம் தே அகம் சவிஜ்ஞானம் இதம் வக்ஷ்யாம் யக்ஷேஷதः யஜ்ஞாத்வா நேஹ பூயோ அன்யத் ஞாத்தவ்யம் அவசிஷ்யதே. தற்போது சாதாரணமான அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டிய ஏதும் இல்லை. ரெண்டுமே நான் உனக்கு வந்து சொல்லி கொடுத்துடுறேன். என்னது? சாதாரண அறிவு, நார்மல் அறிவுனா என்னது? பௌதிக வாழ்க்கையில எல்லாம் நல்லா படிச்சு முன்னுக்கு வந்தவங்க அவங்களும் இருக்கலாம். ஆனா ஆன்மீகத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி. ஆனா தெய்வீக அறிவியும் பகவான் உள்ள அறிவியும் அண்ட் சாதாரண அறிவியும் வந்து கம்பேர் பண்ணி நான் உனக்கு வந்து டிஃபரன்ஸும் சொல்றேன். முழுமையாக அதை பத்தி ஃபுல் டீட்டெயில் நான் உனக்கு தரேன். அப்ப அதை அறிந்த பின் நீ அறிய வேண்டியது எதுவுமே இருக்காது. கம்ப்ளீட்டா உனக்கு வந்து எல்லாமே தெரிந்து போய்விடும்.
மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு கஷ்சித் யததி சித்தயே யததாமபி சித்தானாம் கஷ்சின்மாம் வேதி தத்வதः. அப்புறம் என்ன சொல்றாரு? ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவர் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். இங்க ஒரு எக்ஸாம்பிள் எழுது, ஓட்டப்பந்தயம் மாதிரி கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு மேரத்தான் ரேஸ் அப்படின்னாக்கா நிறைய பேர் வருவா. 10,000 20,000 சொல்லிட்டு நிறைய பேர் வருவா. இவங்க எல்லாம் வந்து சித்தி பெறுவாரவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் வருவாங்களா? வரமாட்டாங்க. எல்லாம் மெதுவா பின்னாடிதான் வருவா. இந்த ஃபர்ஸ்ட் வரவர் யாரு? யாரோ ஒரு ஆள் 2 ஆள் தான் முன்னாடி வருவா. அதுலயும் வீழ்ச்சி அடையிறவர் நிறைய பேர் இருக்கா. நான் ஆன்மீகத்தே அப்படிதான். நம்ம ஸ்டார்டிங்ல எல்லாம் நல்லா படிக்கிறோம் அப்படி இப்படின்னு எல்லாம் வருவாங்க. அப்புறம் போக கொஞ்சம் இது தாழ்ந்துடும். அந்த ஒரு இதெல்லாம் ஒரு உத்வேகம் அது கொஞ்சம் போயிடும். அதனால என்ன பகவானே சொல்லியிருக்காரு பகவத்கீதால, மனுஷியானாம் சஹஸ்ரேஷு, சஹசிரம்னா என்னது? ஆயிரம் மனுஷர், நிறைய மனுஷர் இருக்கா. ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் தான் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். ஒருத்தன் தான் இதுல ஃபர்ஸ்ட் வரானே அந்த மாதிரி. அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான். இவ்வளவு பக்தி பண்றோம் எல்லாம் பண்றோம், அதுல இருந்து ஒருத்தர் தான் ஒரு மாதிரி ஜெயிச்சுன்னு வருவோம். அதுலயும் அந்த மாதிரி வரவங்களையும் யாரோ ஒருத்தர் தான் வந்து பகவானை வந்து மனிதர்களில் கூட யாருன்னு ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான். பகவானை ஃபுல்லா புரிஞ்சுக்கிறவர் அதுல இருந்து ஒரு ஆளுதான் நல்லா புரிஞ்சுக்க முடியும். எஸ். அப்போ நம்ம எப்படி கத்துக்கணும் அந்த மாதிரி பகவானை பத்தி நினைக்கணும்னா எப்படி? முதல்ல என்ன பண்ணணும்? ஆன்மீக அறிவியலில் ஆர்வம் இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் ஜிக்ஞாசுனா என்னது? படிக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் வேணும். என்ன ஆர்வம்? ஆன்மீகம். பகவத்கீதா கிளாஸ் ஜஸ்ட் பேசிக் ஸ்டெப் 18 days. அதுல என்ன சொல்லியிருக்கு? ஜப்பா பண்ண சொல்லியிருக்கலாம். சரி, அதுக்கு அடுத்து ஒரு ஜப்பா 1 round ஜப்பா சொல்றாங்க. ஓகே, அது கிளாஸ்லயே பண்றோம், கூட பண்ணா சரி கிளாஸ்ல பண்றோம், இப்ப வீட்லயும் ஒண்ணு ட்ரை பண்ணலாம்னு நீங்க அதெல்லாம் பண்ணலாம். சோ ஆன்மீக ஃபர்ஸ்ட் அறிவியல் அது ஒரு ஆர்வம் வேணும். ஆன்மீகத்துல ஒரு ஆர்வம் இருந்து படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோட வரணும். அப்புறம் தகுதியான குரு கிட்ட தான் படிக்கணும். யாரோ சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் படிச்சா இதுதான் கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். அப்ப எந்த மாதிரி குரு அணுகணும்? தகுதியான குருங்கிறது யாரு? பரம்பரா சிஸ்டம்ல வர குரு தான் வந்து ப்ராப்பர் குரு. அப்ப இந்த இஸ்கான்ல லக்கிலி வி ஆல் ஹேவ் அ ப்ராப்பர் குரு சிஸ்டம் தான். அந்த பரம்பரா சிஸ்டம் இருக்கு. சோ நம்ம அவர்கிட்ட இருந்து எல்லாம் படிக்கலாம். அதுதான் படிச்சுன்னு இருக்கோம். நம்ம உண்மை உருவில் சொல்லிட்டு நம்ம புக்ல என்ன படிக்கிறோம்? பிரபுபாதா எழுதினதுதான் எல்லாம் பரம்பரா சிஸ்டம்ல வந்ததுதான். அப்புறம் ஒழுங்குமுறை கொள்கைகளை பின்பற்றணும். இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். என்னது? நோ மீட் ஈட்டிங். இந்த லெவல்ல இல்ல, இந்த லெவல்ல இப்ப உங்க வீட்டுல எல்லாம் சாப்பிடுறோம்னா ஒரேடியோ 1 ஓவர் நைட்ல நாங்களும் விட்டுடலாம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அப்போ மெதுவா வந்து வாரத்துக்கு ஒரு நாளைக்கு அப்படி மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டு, ஏன்னா இது வந்து என்னன்னாக்கா நாக்கு பழகிப்படுத்தினா அது டேஸ்ட் அதுதான் ரொம்ப நமக்கு இது என்னது தடங்கள். நம்ம ஆன்மீகத்துல முன்னேறதுக்கு அதுதான் பெரிய தடங்கள். சாப்பிடணும், தூங்கணும், இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ். நமக்கு லெஸ் இம்பார்ட்டன்ஸ் டு மெட்டீரியல் வேர்ல்ட்ல கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கம்மி கொடுத்தோம்னா ஆன்மீகம் தானாவே அந்த தராசு மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம வந்து இப்ப எதுல இருக்கோம்? பௌதிக ஆசை பாசம் அதுல அழுத்தின் இருக்கு. இங்க இப்படி அழுத்தின் இருக்கு. இது ஒன்னொன்னா விடுபட ஆன்மீகம் என்னாகும்? அதுக்கு வந்துடும். இந்த இதெல்லாம் லைட்டா போயிடும். அப்ப இதுல இருந்து விடுபட்டு நம்ம ஆன்மீகத்தை நுழையணும்னா இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணதான். நோ மீட் ஈட்டிங் கொடுத்துருக்கு. நோ கேம்பிளிங். பணத்தை வச்சுன்னு இது பண்றாங்க இல்லையா, அந்த கேம்பிளிங்க்கு சூதாட்டம் அது பண்ணக்கூடாது. நோ இன்டாக்சிகேஷன். எனிதிங் ஒரு கிக் வர்றது, ஒரு இது அடிக்ஷன் மாதிரி. எனக்கு அது இல்லைன்னா தலை வெடிச்சிடும். அது டீயா இருக்கட்டும், காஃபியா இருக்கட்டும், சிகரெட்டா இருக்கட்டும், கல்லா இருக்கட்டும், எதுவானாலும் இருக்கட்டும். அதை தவிர கஞ்சா இதெல்லாமும் இருக்கு, எனக்கு தெரியாது அதெல்லாம். அது இன்டாக்சிகேஷன். அதுல இருந்து நம்ம வந்து விடுபடணும். அப்புறம் நோ இல்லிசிட் செக்ஸ். அந்த மாதிரி அதர் தேன் பெட்லாக்ல இருக்கிற அந்த மாதிரி இதுலதான் நம்ம வந்து செக்ஸ் வச்சுக்கலாம். அதர் தேன் தட் நம்ம வச்சுக்கிறது இட் இஸ் நாட் அட்வைசபிள். இல்ல, அது பண்ணக்கூடாது. இதுதான் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல். இதை பண்ணினோம்னாலே ஆன்மீகத்தை தானாவே நமக்கு வந்து முன்னேற்றம் காண முடியும். எஸ். அப்புறம் சக்திமானின் சக்தி. பூமிர் ஆபோ அனலோ வாயு கம் மனோ புத்திர் ஏவச்ச அகங்கார இதி யம்மே பின்னா பிரகிருதி அஷ்டதா. மொழிபெயர்ப்பு: நிலம். பூமினா என்னது? நிலம். ஆப்போ வந்து இதெல்லாம் சான்ஸ்கிரிட் வேர்ட். அப்ப நம்ம கோரிலேட் பண்ணிக்கலாம். பூமி நம்மளும் பூமி தான் சொல்றோம். ஆனா பூமினா பூமி, நிலம். ஆப்புனாக்க அது சான்ஸ்கிரிட்ல ஆப்புனாக்க நீர். அனலோனா நமக்கு ஒரு மாதிரி கெஸ் பண்ணலாம். அனலா கொதிக்கிறது அப்படின்னு. தட் மீன்ஸ் நெருப்பு, அனல், நெருப்பு. வாயு நம்ம ஐ திங்க் வாயு புத்திரன்லாம் சொல்றோம். இப்போ வாயுனாலும் நமக்கு தெரியும் காற்று. அப்புறம் கம் ஆகாயம், ஸ்பேஸ். மனோ மனசு, புத்தி அது நம்ம புத்தி தான் சொல்றோம். ஏவ ச அப்படின்னா அண்ட் ஆல்சோ அகங்காரம். அகங்காரம் கான்சியஸ்னஸ் தான் இருக்கேங்கிற. இப்ப நமக்கு உணர்வு இருக்கு இல்லையா, நம்ம உணர்ச்சியோட இருப்போம் எல்லாரும். அந்த கான்சியஸ்னஸ். இத்தியம்மே பின்னா பிரகிருதி ரஷ்டதான். இங்கிட்டேந்து பின்னமா வந்து என்னுடைய இதுதான் எனர்ஜி தான் அதெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இந்த 8ம் சேர்ந்ததே என்னது பிரிந்த ஜட சக்திகளாகும். இது எல்லாமே பகவான் தான் வந்தது. So all these things are also நமக்கு பகவான் தான் கிடைத்திருக்கு. அப்புறம் என்னது அபரேயம் இதஸ்த்வன்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதம் மகாபாஹோ யயேதம் காரியதே ஜகத். என்னது பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இதை தவிர இன்னொன்னு ஒரு உயர்ந்த சக்தி இருக்காது. என்னது இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியது ஆகும். ஜீவாத்மாக்கள்னா நம்ம வந்து இந்த பிரகிருத்தியை நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னு போட்டிருக்கு. இதுல தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய என்னது காற்று யாரு வந்து பம்ப் பண்ணி வச்சிருக்க, நம்ம கிரியேட் பண்ணிருக்கோமா? இல்ல, வெளியில இருக்கிற காத்தை தான் நம்ம சுவாசிக்கிறோம். அதே போல தண்ணி, நதியில எல்லாம் தண்ணி ஓடுறது அதுதான் நம்ம பைப்லைன்ல வந்து. அப்புறம் குளம், குட்டை, அதுதான் அடுத்த ஸ்டேஜ். பட் மெயின் இந்த ரிசர்வாயர் இந்த இதுலதான் நதி இந்த இதெல்லாம் இருக்கு அங்க இருந்து. சோ நம்ம வந்து பிரகிருதியில என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணதான் செய்யணும். அதே போல மேகங்கள் கூடுறது, அங்கேருந்து மழை வருது, அந்த மழையில இருந்து தண்ணி ஃபார்ம் ஆகி அந்த மாதிரி. ஒரு வீடு கட்டுறோம், எங்கேருந்து வீடு கட்டுறோம்? செங்கல், மணல் எல்லாம் நல்லா நம்ம இந்த இதுல இருந்து எடுக்கிறோம். செங்கல் ஓகே ஃபேக்டரியில இருந்து பண்றாங்களா இருக்கும். அந்த செங்கல்குள்ள அந்த ப்ராடக்ட் இந்த பேசிக் ப்ராடக்ட் எங்க இருந்து எடுக்கிறாங்க? இந்த பூமியில இருந்து எடுக்கிறோம் நம்ம. அப்ப எல்லாமே நம்ம பூமியில பகவான் கிரியேட் பண்ணிருக்க இந்த உலகத்தை தான் நம்ம வந்து சார்ந்து வாழ்ந்து. அப்ப நம்ம சுயநலத்திற்காக நம்ம வந்து இதை வந்து உபயோகிச்சுட்டு இருக்கோம். யாரு? இந்த உயிர்வாழிகள். அந்த உயிர்வாழிகளையும் நான் என்னுடைய பார்ட் அண்ட் பார்சல், நம்ம எல்லாம் பகவானுடைய அங்கம் தான். அதான் கொடுத்துருக்கீங்க. அந்த உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். நான் தான் அதையும் இயற்கையும் கிரியேட் பண்ணியிருக்கேன், ஜீவாத்மாக்களையும் நான் தான் கிரியேட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஏதத் யோனினி பூதானி சர்வாணி த்யுபதாரய அகம் கிருஷ்ணஸ்ய ஜகதஹ பிரபவ பிரளயஸ்ததா. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. அப்படின்னா என்னது? ஜட இயற்கை. இப்ப நம்ம பாக்குறதுல இது இருக்கிறது ஜட உலகம் தான். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட், இங்கிலீஷ்ல சொல்ல போச்சுன்னா மெட்டீரியல் வேர்ல்ட், தமிழ்ல என்னது? ஜட இயற்கை. அப்ப இந்த ஜட இயற்கையில என்னெல்லாம் கிரியேட் ஆயிருக்கு அதெல்லாம் பகவான் பண்ணியிருக்காரு. நாட் ஓன்லி ஜட இயற்கை, இது ஆன்மீக உலகம் இருக்கு இல்லையா, அதுல எல்லாம் பகவான் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. சோ இதை வந்து இது நல்லா புரிஞ்சுக்கணும் என்பதை நிச்சயமாக அறிவாயாக. என்னது? இது வந்து ஆதியும் அந்தமும். இதை கிரியேட் பண்ணதுன்னா இதை அனிஹிலேட் பண்றது நான் தான் வந்து இதை பிரளயம் வந்து அழிக்கவும் வைப்பேன். எஸ், படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்ததவை. ஓகே. அப்புறம் மத்த பரதரம் நான்ய கிஞ்சிதஸ்தி தனஞ்சய மயி சர்வமிதம் புரோதம் சூத்ரே மணிகணாய்வ. அந்த மணிகளால கோத்த இந்த இது இருக்கே மாலை, இது எப்படி கோக்கப்பட்டு ஒரு நூல்ல வந்து ஒரு மணி கிட்டக்க எப்படி ஒரு அரேஞ்சா இருக்கோ, அதே போல இந்த பிரகிருத்தில எல்லாம் அரேஞ்சா தான் இருக்கு. பாத்தீங்கன்னா ஒன்னும் தாறுமாறெல்லாம் இருக்காது. ஒரு நதி ஓடின்னு இருக்கும், அது பக்கத்துல மரங்கள் இருக்கும், அது பக்கத்துல மலை இருக்கும், எல்லாம் இருக்கிற வேண்டிய இடத்துல இருக்கு. அதே போல நம்ம இந்த யூனிவர்ஸ் எல்லாம் பார்த்தா கூடிய இந்த கேலக்சில எல்லாம் பார்த்தா கரெக்டா அந்த வேர்ல்டு நம்மளுடைய இந்த எர்த் அது அழகா ரொட்டேஷன், அந்த டைம் பீரியட்ல இருந்து அழகா ரொட்டேஷன் ஆகி வந்துட்டே இருக்கும். ஃபுல் சன்னை சுத்தின்னு ஒரு ரெவல்யூஷன் எத்தனை டைம் எடுக்கணுமோ அந்த டைம்ல தான் சுத்தும். அது ஒரு இடத்துல அந்த ஆர்பிட்ல ஒரு இடத்துல அது சுத்தணும். அது எவ்வளவு நேரத்துல சுத்தணும் அவ்வளவு கரெக்டா அது சுத்தி. இதெல்லாம் கிருஷ்ணரோட என்னது அவரோட பவர் இருக்கிறதுனால தான், அவரோட என்னது இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் எல்லாமே நடக்கிறது. அப்புறம் என்னது நாட் ஓன்லி அர்த், பக்கத்துல எல்லாம் இருக்கேன் அடுத்த பிளானட்ஸ் எல்லாம் இருக்கு. இன்னும் அதோட ஆர்பிட்ல தான் கரெக்டா போயிட்டு இருக்கும். இன்னும் இடிச்சது ஆக்சிடென்ட் அதெல்லாம் இன்னும் அங்க நடக்காது. எல்லாம் நம்ம இங்கதான் நம்ம பொருள் எல்லாம் உண்டாக்கிருக்கோம், காரு அது இதுன்னு. அப்ப நம்ம இந்த பௌதிக உலகத்துல பார்க்கலாம், நம்மளே கிரியேட் பண்ணி நம்மளே அழிஞ்சுக்கிறோம் இங்க. ஆனா பகவானோட சிருஷ்டியில எப்படி எல்லாம் கரெக்டா அந்த சூத்திரே மணிகனா சூத்திர அந்த இது த்ரெட்ல வந்து எப்படி மணி எல்லாம் கோத்து இருக்கோ அது போல கரெக்டா பெர்ஃபெக்டா அவர் வந்து நம்ம வேர்ல்ட்ல சிருஷ்டி பண்ணியிருக்காரு. செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளது. அப்புறம் ரசோ அகம் அப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூரியயோ பிரணவஹ சர்வ வேதேஷு சப்தக்கே பௌருஷம் திருஷு. குந்தின் மகனே, நானே நீரின் சுவை. ரசம்னா என்னது? நம்ம குடிக்கிற அந்த ரசம் கிடையாது, சாப்பிடுற ரசம் கிடையாது. இது ரசம்னாக்க என்னது? நல்ல ரசம். மலையாளத்துல இந்த ரசம் சொல்லுவா, நல்ல ரசம் உண்டு அப்படின்பா. ரசம்னா என்னது? டேஸ்ட்.
ரசம் அகம், என்னது நான் தான். எந்த டேஸ்ட்ல இருக்கேன்? அப்சு கௌந்தேய, அப்சுனா நீர், நீர்ல உள்ள டேஸ்ட் நான் தான். கௌந்தேன அர்ஜுனா, அர்ஜுனா என்ன சொல்றாரு? நீர் குடிக்கிறோம், தண்ணி குடிக்கிறோம்னா அதுல என்ன டேஸ்ட் இருக்கு? கசப்பா, புளிப்பா, திதிப்பா தெரியாது, ஒரு டேஸ்ட் இருக்கு. அந்த டேஸ்ட் நான் தான் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அப்புறம் பிரபாஸ்மி, பிரகாசம் வர்றது எங்கேருந்து? சசி, மூன்லைட், சூரிய, சன்லைட், இது வந்து பிரபாஸ்மி, அதோட வெளிச்சமும் நான் தான். சூரியத்துல இருந்து வர வெளிச்சமும் இருக்கட்டும், சந்திரன்ல இருந்து வர வெளிச்சமும் நான் தான். பிரணவக சர்வ வேதேஷு, பிரணவ ஓம்காரம், பிரணவ ஓம்காரம் சொல்றோம் இல்லையா? அதுல வேதங்கள்லாம் நான் சொல்றேன். ஓம்ங்கிறது எது குறிக்கிறது? என்னதான் குறிக்கிறது, அதுவும் நானே. அப்புறம் சப்தக்கே பௌருஷம் ருஷுஹு, அப்புறம் என்ன கொடுத்திருக்கு? ஆகாயத்தில் சப்தம் கேட்கறது. ஆகாயத்தில் ஒரு சப்தம் கேட்குமா? அது என்னது? ஆகாயத்தில் சப்தமாகும், மனிதரில் திறமையாகும், அது நானே தான் அப்படின்னு. என்னது? குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமான ஓம் இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தம். இப்ப ஆகாயத்தில் சப்தம் இருக்குன்னு எப்படி தெரியும் அப்படின்னா, அது பசங்களுக்கு சொல்லி ஒரு பிரபலம் உங்களுக்கு சொல்றேன். யாரு? ஹரே கிருஷ்ணன். ஓகே, செல்வம் பிரபுஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணன். யாரு இப்ப சாட்ல போட்டா? இது நம்ம இந்த கை இப்படி இருக்குல்லையா, இட்ஸ் an empty hand தானே. அதை வந்து காதல் இப்படி வச்சுனோம்னாக்கா ஒரு ஊன்னு சத்தம் கேட்டுனே இருக்கும், ஒரு சத்தம். அதுதான் ஸ்பேஸ்ல வந்து சத்தம் இருக்குன்னு ப்ரூவ்டு. பிகாஸ் திஸ் இஸ் எம்டி. கை காதுல இப்படி வச்சுனோம்னாக்கா நம்ம யூ கேன் கெட் தட் சவுண்ட். அந்த வைப்ரேட், அந்த சவுண்டு தெரிஞ்சாலே தெரியும். அப்போ ஸ்பேஸ்ல சவுண்ட் இருக்குன்னு அது ப்ரூவ்டு. அந்த மாதிரி இப்போ ஆகாயத்தில் சப்தம் இருக்கிறது, அதுவும் பகவான் தான். மனிதரில் திறமை, எனக்கு வந்து நல்லா பாட தெரியும், எனக்கு ஆட தெரியும், எனக்கு நல்லா டிராயிங் பண்ண தெரியும், நான் அத்தை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் எல்லாம் பண்றது. அந்த திறமை எப்படி வந்தது? நான் இல்லை, அந்த திறன் கொடுத்ததே பகவான். அதை நம்ம தேர்ச்சி பெற்று அது கொஞ்சம் நல்லா இது என்னது ட்ரைனிங் கொடுத்து நம்ம ஏர்னிங் மணியோ ஃபேமோ வாட் எவர். ஆனா அது வந்து பகவான் கொடுத்த அந்த இதுதான், திறன் தான் பகவான் தான் கொடுத்திருப்பாரு அந்த திறன். ஸோ எல்லாத்தையும் பகவான் தான் இருக்காரு. எஸ். அப்ப இது வந்து பிக்டோரியலா கொடுத்திருக்காங்க. இது நீர்ல வந்து சுவையாவும், அப்புறம் என்னது சந்திரன் சூரியன் ஒளியிலையும், ஓங்கிற பிரணவ ஒலியிலையும் சத்தத்திலையும், அப்புறம் இது என்னது ஆகாயத்தில் சப்தமாகவும் நான் இருக்கேன். திறன் ஒரு மனுஷாவுக்கு திறன் என்ன இருக்கோ அதுலயும் நான் தான் இருக்கேன். 7.9 पुण्यो गंध पृथिव्यां च तेजश्चास्मि विभावसौ जीवनं सर्वभूतेषु तपश्चास्मि तपस्विषु. நான் பூமியின் அசல் வாசனை. இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஃபர்ஸ்ட் மழை பெஞ்சா நமக்கு தெரியும் இல்லையா? ரொம்ப நாள் நல்ல சூடு இதா இருந்த அப்புறம் ஒரு மழை பெய்யும், அப்ப வந்து அந்த பூமி இது மண் வாசனை வரும் நமக்கு. அது நல்லதா, யாருக்கும் பிடிக்காதுன்னு வரவே வராது. அந்த வாசனையிலையும் நான் இருக்கேன் அப்படிங்கிற. அப்ப பூமிக்கு ஒரு வாசனை உண்டு, அந்த வாசனையில பகவான் இருக்காரு. நான் நெருப்பின் வெப்பம், ஒரு மாதிரி ஒரு நம்ம அடுப்புலயே கிச்சன் பக்கத்துல இந்த வெயில் காலம் வந்தா அது தெரியும், கிச்சனே தகதகான்னு எரியும் நமக்கு எல்லாம் இல்லையா? அந்த மாதிரி அதுவும் இப்ப எல்லாம் நான் இருக்கிற இடம்லாம் கிச்சன் எல்லாம் சின்னதா தான் இருக்கும், ரொம்ப சூடு தெரியும் அந்த இடத்துல. சோ இந்த நெருப்புல வந்து ஒரு சூடு இருக்கும், அந்த சூடு அந்த வெப்பமும் யாரு? அதுவும் நான் தான். நான் எல்லா உயிர்களுக்கும் உயிர், எல்லா உயிர்வாழிகள், எறும்புல இருந்து பூச்சியில இருந்து எட்டுக்கால் பூச்சி, என்ன பூச்சியா இருக்கட்டும், இல்ல பெரிய ஆணையா இருக்கட்டும், பெரிய திமிங்கலம் எது இருந்தாலும் உயிர்வாழிகள்ல அந்த உயிரா இருக்கிறது நான் தான். எப்ப மனுஷன் வந்து இப்படி ஸ்டாப் பண்ணா அதை மட்டுக்கு ஓவர், அவன் மூச்சு பகவான் ஸ்டாப் பண்ண வச்சுன்னா அவன் மூச்சு அன்னைக்குதான் லாஸ்ட். அந்த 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 லாஸ்ட் மூச்சு விடுவோம், போயிடுவோம். சோ அது எப்ப அவர் ஸ்டாப் பண்ணுவார்னு தெரியாது. சோ அது அவர் தான் இருக்கார் அந்த மூச்சுல எல்லாத்தையும். நான் எல்லா உயிர்களுக்கும் உயிர், எல்லா சன்னியாசிகளின் தவங்களும் நானே தான். தபஸ் எல்லாம் பண்றாங்க, அந்த தபஸ்லயும் நான் தான் இருக்கேன். இப்ப நீங்க எல்லாம் வரீங்க 18 days கோர்ஸ், கண்டிப்பா நிறைய பேரோட அட்டெண்டன்ஸ் பார்க்கல, டெய்லி வராங்க. இது ரியலி சல்யூட் டு தெம். ஏன்னா ஒரு இது என்ன சொல்றது, ஒரு நினைச்சா திருட விருதாவான், நான் வந்து கண்டிப்பா இதை அட்டென்ட் பண்ணுவேன்னு ஒரு ஆர்வத்தோட நீங்க வரீங்க இல்லையா? சும்மா டைம் பாஸ் மாதிரி வரவங்க எப்பாவது வருவாங்க போவாங்க. இப்போ சில பேருக்கு ஜென்யூனாவே தடங்கள் வரும், இல்லைன்னு இல்லை. ஆனா பீப்புள் ஹூ குட் கம் யூர் ஆல் கிரேஸ்ட். உங்களுக்கு எல்லாம் பகவான் நல்ல கிருபை இருக்கு, அதனால தான் வர முடியாது. ஆனா ஆர்வமும் உங்களுக்கு நல்லா படிக்கணும்னு அந்த என்னோ தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வத்துல நீங்க வரீங்க. சோ இது வந்து அதுவும் ஒரு தபஸ் தான். நீங்க அந்த மாதிரி பண்றது பகவானோட கிரேஸ் தான், பகவானோட கிருபைனாலதான் உங்களால வந்து வர முடியும். தடங்களையும் மீறி வரீங்க நீங்க. சோ இதுல எல்லாத்தையும் பகவான் தான் இருப்பார். சோ யூ ஷுட் தேங்க் காட். என்ன வந்து 18 days பாக்கி உள்ள நாள்லயும் கண்டிப்பா நான் அட்டென்ட் பண்ண வச்சுடு பகவானே சொல்லிட்டு கொஞ்சம் கெஞ்சி கேட்டு போகும். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து சின்ஸ் யாருமே இல்ல நம்ம கிளாஸ்ல, நானே தான் இருக்கேன். இப்ப நானே படிச்சுருக்கேன். அப்ப கீழே கூறியவற்றுள் கிருஷ்ணர் தானே இருக்கின்றேன் என்று கூறுகிறார். இது வந்து 8வது ஸ்லோகம்ல இருந்து 11 வரைக்கும் இருக்கு. தண்ணீரின் சுவையாக இருக்கிறார்,
சந்திரன் சூரியனில் ஒளியாக இருக்கிறார். வேத மந்திரங்களில் ஓங்கிற ஒலியா இருக்கார். ஆகாசத்தின் ஒலி, again அந்த சவுண்ட் நான் சொன்னேன். இப்படி மனிதனின் திறனா இருக்கிறார். பூமியின் மனம், தீயின் வெப்பம், உயிரினங்களின் வாழ்க்கை, அனைத்து சன்னியாசிகளின் தவம், அனைத்து இருப்புகளுக்குள் அசல் விதை. ஒரு விதை இருந்ததுனாதான் அது ஒரு மரமா வளரும். சோ அந்த விதைக்கு எல்லா விதையும் வந்து குரோ ஆகாது. சில விதை தான் குரோ ஆகாது. பாக்கி எல்லாத்துக்கும் அந்த பொட்டன்சி இருக்கும். அந்த ஒரு விதைக்குள்ள அவ்வளவு ஒரு இது இருக்கும். நல்ல மண்ணும் தண்ணியும் அந்த சூரிய வெளிச்சம் பட்டுன்னு அது பெரிய மரமே ஆகிவிடும். சோ அதுல உங்க பொட்டன்சி எப்படி இருக்கு, அது பகவானோட இதுலதான் இருக்கு. பகவானோட அந்த என்னது கிரேஸ்னாலதான். அப்புறம் புத்திசாலித்தனத்தில் நுண்ணறிவா, ஒரு நுண்ணறிவுன்னா என்ன சொல்வாருக்கு, இன்டெலெக்ட், எக்ஸாக்ட்லி அந்த மாதிரி. அப்புறம் சக்தி வாய்ந்த மனிதர்களில் வலிமை, அப்புறம் வலிமையானவர்களில் வீரம், மத கொள்கைகளுக்குள் அடங்கிய இல்லற வாழ்க்கை. ஆஸ் பர் ஸ்கிரிப்சரல் இதை எப்படி கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி இல்லற நடத்துறவங்களுக்கும் அதுவும் பகவான் கிருபையில தான். அதுல எல்லாத்தையும் பகவான் இருக்கார் அப்படின்னு. ये सैव सात्विका भावा राजसास् तामसाश्चये मत्त एवेति तान् विद्धि न त्वहं தேஷு தேமயி சத்துவம் ரஜஸ் தமஸ். இந்த முக்குணங்கள் நம்மளுக்கு தான் போட்டிருக்கேன். நம்ம நம்ம வந்து இந்த உடல் எடுத்துட்டு நம்ம ஆத்மாக்கு ஒண்ணும் படாது. நம்ம ஆத்மா வந்து இந்த உலகத்தை பிறக்கும்போது ஒரு உடலோட பிறக்கிறோம். அது ஹியூமன் பீங்கா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், மோஸ்ட்லி ஹியூமன் பீங்ல தான் இது நம்ம என்னது முக்குணங்கள் நம்மளை தாக்கும். அந்த பாடி எம்போடிடு இந்த சோல் இஸ் எம்போடிடு அப்படின்னாக்கா என்னது, பாடி எடுத்துன்னு இந்த உலகத்தை பிறக்கும் போது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் கண்டிப்பா தாக்கும். அப்ப நம்ம எல்லாம் கட்டுண்ட ஆத்மாக்கள். ஒண்ணு விட்டுன்னா இன்னொன்னு இழுக்கும், இன்னொன்னு விட்டுன்னா நம்ம போராடிண்டே இருக்க வேண்டியிருக்கு. நம்ம கிட்ட நம்ம போராடி அப்ப எப்படி ஜெயிக்க முடியும்? பகவானை நினைத்து நம்ம என்ன இது ஸ்லோகன் சொல்ல, பகவானை நினைத்து எல்லா காரியமும் டிவோஷனல் சர்வீஸ் முங்கிருந்தோம்னா இதெல்லாம் வீக்கா போயிடும். தென் ஏன்னா அவர் வந்து இவாளெல்லாம் கட்டுப்பாட்டாளர். அவர் வந்து இவாளை கட்டுப்படுத்துறார். நம்ம வந்து இவாளுக்குள்ள கட்டுன்னு இருக்கோம். அந்த மாதிரி. சத்துவம் ரஜஸ் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை. இந்த மூன்றுமே பகவானால்தான் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். பகவான் தான் எல்லாத்தையும் கிரியேட். அதே ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டே இருப்பார். சாத்துர்வர்ணியம் மயா சிருஷ்டி, அதுலயும் வரும். நான் தான் 4 பாகம் பிரித்திருக்கேன். ஆனா நான் அதுல எல்லாம் கட்டுண்ட ஆத்மா. அவர் பகவான் அதெல்லாம் கட்டுண்டு வரல, நமக்கு வேண்டிதான் பண்ணியிருக்காரு. அப்ப இதுவும் வந்தது அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்கார். ஆனா அவர் அதுல வந்து அவருக்கு ரஜோகுணமா, தமோகுணமா, சத்தகுணம், அவர் அதெல்லாம் அப்பார்ட் ஃப்ரம் தட். ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கம். அப்புறம் திரிபிர் குணமயை பாவை ஏபி சர்வம் இதம் ஜெகத் மோஹிதம் நாபிஜானாதி மாம் ஏப்யஹ பரம் அவ்யயம். சத்துவம் ரஜஸ் தமஸ் என்னும் மூவகை குணங்களில் மங்கி இருப்பதால் நம்ம மங்கிதான் இருக்கோம். ஏன்னா ஒண்ணு இழுக்கிறது, நம்ம அந்த இழுப்புகள் இருக்கும். குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. இதை தவிர நான் இருக்கேங்கிற அந்த இதை வந்து புரிஞ்சுக்காம இந்த இப்ப எல்லாரும் பௌதிக இதுல உலகத்துல எல்லாரும் இந்த இவங்க இழுக்கிறாங்க. சத்துவகுணம் இழுக்கிறது, ரஜகுணம் இழுக்கிறது, தமோகுணம் இழுக்கிறது. அதுலயே நம்ம அந்த இதுலயே இருக்கோம். யாரும் வந்து என்னை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது, புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. அடுத்தது தெய்வீ ஹேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாம் ஏவயே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்தி தே. அப்புறம் என்ன சொல்லிட்டு, ஜட இயற்கையின் முக்குணங்களாலான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது. என்னுடைய சக்தி வந்து முக்குணங்களாலான ஜட இயற்கையின் முக்குணங்களால எனது இந்த தெய்வீக சக்தி, அதான் இந்த முக்குணங்களையும் வந்து வெல்லறதுக்கு ரொம்ப கஷ்டம், கடினம். சரி, வெல்வதற்கரியது, ரொம்ப விடுபடுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். எப்ப நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லி பகவானை நினைத்தல் எல்லாம் பண்றோமோ இந்த சத்துவம் ரஜஸ் தமஸ் எல்லாம் விட்டு போயிடும், அப்படியே வீக்கா போயிடும். அப்புறம் நம்ம வந்து கரெக்டா அந்த டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு பகவானை நினைத்துட்டு எல்லாம் பண்ணலாம். அடுத்தது நமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராதமாக மாயையா பிரகிருத ஞானா ஆசுரம் பாவம் ஆசிரிதாக. ஆசுரம்னா ஆசுரிக் சுபாவம், அப்படின்னா டெமானிக் குவாலிட்டிஸ். யாரு? துஷ்கிருத்தினா மூடர்கள், நராதமா, நிறைய வேர்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. சற்றும் அறிவற்ற மூடர்கள்,
மனது மனிதரில் கடைநிலையோடும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. அப்ப நாத்திகர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பகவான் நம்பிக்கை இருக்காது, அவங்க சரணடைய மாட்டாங்க. அப்புறம் சில பேர் எப்படி அதான் ஆசுரம், இதெல்லாமே மூடர்கள், நராதமா, துஷ்கிருத்தினா எல்லாமே ஒரு மாதிரி சிமிலர் இதுதான். இவங்க எல்லாம் வந்து பகவானை நம்ப மாட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு மாடு மேய்க்கும் பிள்ளை, இவனுக்கு போயிட்டு எங்க இவ்வளவு கூழ் கும்பிடு போடுறாங்க, என்ன பெரிய ஆளா அப்படின்னு. பகவான் அவங்களுக்கு தெரியும். எல்லாரும் நம்ம எல்லாம் நம்பி யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்களுக்கு கூட பழிச்சு சொல்லுவாங்க, அது என்ன இப்படி பண்றாங்க அப்படின்னு. ஆனா அவர் ஆக்சுவலி இந்த உருவம் கூட கிடையாது. அவர் வந்து ஆக்சுவலி இது அலமேலு மாதாஜி, யார் தெரியல அலமேலு மாதாஜி. ஓகே, அவர் வந்து விஷ்ணு ரூபத்துல இருக்கார் இல்லையா, அந்த இதுல காசல் ஓஷன்ல வந்து இருக்கார். அப்படி அந்த க்ஷீரோதக விஷயம் இதெல்லாம் வரும், அடுத்த சாப்டர்ல வரும். நான் ஒரு புது ஸ்லைட்ல போட்டிருக்கேன். க்ஷீரோதக விஷ்ணு, கர்ப்போதக விஷ்ணு, இதெல்லாம் அதுல தான். அப்புறம் இது வந்து ஒரு அவதாரம் தான், கிருஷ்ணர் ஒரு அவதாரமா எடுத்துன்னா வந்துட்டா, நான் அவரோட ஆழ்நிலை ரூபம் எப்படி இந்த மாதிரி இருக்கும். ஆனா இவங்களுக்கு அது கண்ணுக்கு புலப்படாதுன்னா புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரையும் பண்ண மாட்டாங்க. அப்படி அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அவங்க வந்து பகவான்கிட்ட சரணடைய மாட்டாங்க. அப்ப அவங்க ஆன்மீகத்துல நாட்டமும் இருக்காது, அவங்கள அசுரத்தனம் இருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன, துஷ்கிருத்தினா. இதுல டீட்டெயில் போட்டிருக்கு. துஷ்கிருத்தினானது நாத்திகர், நம்பிக்கை இல்லாதவர், பகவானை நம்பிக்கை இல்லாதவர்கள். அறிவாளிகள் ஆனால் மாயையில் சிக்கிக் கொண்டுள்ளனர். அறிவாளினா எதுக்கு அறிவாளி கொடுத்திருக்கா, பௌதிக உலகத்துல நல்ல PhD படிச்சிருப்பா, டாக்டர் படிச்சிருப்பா, ஏதாவது ஒண்ணு படிச்சிருப்பா, நல்ல சர்டிபிகேட், பேர் இவ்வளவு இருக்கும். ஆனக்குள்ள 2 லைன்ல அவங்களோட டிகிரிஸ் இருக்கும். ஆனா என்ன, ஆன்மீகத்துல பெரிய ஜீரோ தான். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது கிருஷ்ணனை என்ன தெரியாது, நம்பிக்கை கிடையாது. அப்ப அவெல்லாம் நாத்திகர் கணக்குல தான் வரும். ஆனால் மாயையில் சிக்கிக் கொண்டுள்ளனர். அப்புறம் வந்து இது மூடர். மூடர்னா எப்படி, அந்த கழுத பொதி சுமத்துன்னு போறாப்போல இவன் வந்து வேலை பண்ணிட்டே இருப்பான். ஒரு புல்கட்டு கிடைப்பதற்காக ஏன் கழுதை மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும், முட்டாள்தனம் இல்லையா? சில ஆன்மீக வாழ்க்கைக்கு நேரம் இல்லாமல் பொருள் ஈட்ட மிகவும் கடினமாக உழைக்க வேண்டி உள்ளது. இந்த நம்ம காலம் அப்படிதான் இருக்கு. எந்த நேரம் பார்த்தா ஐ எம் பிஸி, நோ டைம் ஃபார் எனிதிங். பகவத்கீதை படிக்க இதெல்லாம் இல்ல, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் இப்ப விட்டுட்டு போறாங்க. ஆனா நேரம் இல்லை, என்னத்துக்கு ஆபீஸ்ல வேலை இருக்கும், சம் ரீசன் உழைச்சு அந்த இது கழுத உழைக்கிறா போல. என்னத்துக்கு அந்த கழுதைக்கு என்ன வேணும், ஒரு கட்டு புல்லு, நம்ம மேபி ஒரு சம்பளம் கொடுக்குறான்னு அந்த சம்பளத்துக்கு வேண்டி இவ்வளவு உழைக்கிறோம் நம்ம. சிலர் ஆன்மீக வாழ்க்கைக்கு நேரம் இல்லாமல் பொருள் ஈட்ட மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியுள்ளது. உண்மையில் அவர்களுக்கு சாப்பிடவோ அல்லது தூங்கவோ கூட நேரம் இல்லை, அந்த மாதிரி உழைக்கிறாங்க நிறைய பேர். இப்ப அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது IT எல்லாம் கம்பெனி வந்ததுனால ஒரு டைம் கிடையாது, ஆன்லைன் அது இதெல்லாம் வந்தோடனே ரொம்ப மோசமா போயிடும். ஓகே, அடுத்தது என்னது, ஆசுரம் பாவம். ஆசுரம்னா இது டெமானிக் குவாலிட்டிஸ், பேய் குணம். உதாரணம் என்னது, ராவணன் உலகை வெல்ல விரும்புகிறான். ராவணனோட எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கு. அவர் வந்து ஆசுரம், இது டெமானிக் குவாலிட்டி இருந்திருக்கு. கடைசியில என்ன ஆகுது, தோத்துதான் போறான். அப்புறம் மனித இனத்தில் தாழ்ந்தவர் யாரு, உதாரணம் ஜகாய் மதாய். இது ஒரு ஸ்டோரி இருக்கு. ஜகாய் மதாய் வந்து 2 பேர் பிராமண இவாதான், யாரு, மனுஷாதான். ஆனா வந்து குடிபோதை, முன்னூத்திலயும் ஒரு நாட்டம் கிடையாது, இந்த இது பகவானோட இதுல எல்லாம் நாட்டம் கிடையாது, ஆன்மீகத்துல நாட்டம் கிடையாது. அப்ப இவர் வந்து யாரு, நித்யானந்த பிரபு. இவர் நித்யானந்த பிரபு, நம்ம இவர் சைத்தன்ய மகாபிரபு. அவதான் வந்து இதெல்லாம் ஆரம்பிச்சா. ஹரே கிருஷ்ணா மூவ்மெண்ட், ஹரே கிருஷ்ணா சொல்லணும், எல்லாரும் சொல்லுங்க. இதுல இருந்து வெளிப்படுறதுக்கு வேறு வழி இல்லை, ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலோ நாஸ்தியவ கதிர் அந்யதா. சொல்லி எல்லாருக்கும் வந்து ஹரே நாம சொல்லுங்க, வேற அந்யதா, வேற கதியே கிடையாது நமக்கு இந்த கலியுகத்துல. அது ஒண்ணு இருக்கு, கண்டிப்பா நீங்க ஹரே நாம சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி பிரச்சனை நான் சொல்றேன்னு ஒரு இடத்துல உட்காந்து எத்தனை பேர் வரப்போறா கேட்கறது, வீடு வீடா போயிட்டு சொல்லலாம்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு சொல்லும் போது என்னது, இவங்களுக்கு வந்து கோவம் வந்துடும். எல்லாம் குடிபோதையில இருக்காங்க, நல்ல பிராமண குடும்பத்துலதான். ஆனா குடிபோதையில இருக்கும்போது என்னன்னாக்கா, ஒரு நாளைக்கு இந்த நித்யானந்தர் செங்கலோ ஒரு கல்லால போட்டு அடிச்சு விடுறான், அவங்களுக்கு ப்ளீடிங். அப்படி ஆனோன்னு இவரு கோவம் வந்துடுது. இவர் ஆஃப்டர் ஆல் பகவானோட அம்சம் இல்லையா, சைத்தன்யருக்கு. அவரு கோவம் வந்துடுறது, என்னோட டிவோட்டி இவர் யாரு, நித்யானந்தர்ல இவருக்கு டிவோட்டியா இருந்துன்னு பக்கத்துலயே கூட நிற்கிறாரு. அவன் அடிக்க அவனை வந்து ஹர்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இவர் வந்து அடிக்க போயிடுறாரு. இவர் தடுத்து நிற்கிறார் நித்யானந்தா. வேண்டாம், அவர் அஜ்ஞானத்தை இருக்கா, நம்ம வேலை என்னது, அஜ்ஞானத்தை போக்கி அவங்களுக்கு வந்து உண்மைய சொல்லி கொடுக்கறது நம்ம வேலை. அவங்களை வந்து அடிச்சா போல ஒண்ணும் அவங்களே போதையில இருக்கா, இந்த அடி கிடைச்சாலும் அவங்களுக்கு ஒன்றும் உணரவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து புத்திமதி சொல்லி நம்ம திருத்தம். அந்த மாதிரி எக்ஸ்கியூஸ் பண்ணதுல இவங்க எல்லாம் தெரிஞ்சிட்டாங்க.
அப்புறம் தே பிகம் அ பிக் டிவோட்டி. இதெல்லாம் நடந்ததுதான். நம்ம சைத்தன்ய சரிதாமிரத்துல இவளோட ஸ்டோரி எல்லாம் இருக்கு. நம்ம கூகுள்ல பண்ணி பார்த்தாலும் நமக்கு ஒரு ஜகாய் மதாய் அப்படி போட்டதுனாக்க யூ கெட் ஸ்டோரிஸ் நிறைய இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸ். அடுத்தது சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ருதினோ அர்ஜுனா ஆர்த்தோ ஜிக்ஞாசு அர்த்தார்த்தி ஞானி ச பரதர்ஷப. சதுர்விதா 4 விதமான மக்கள் ஜனங்கள் இருக்காங்க. ஜனாகா சுக்ருத்தினா, இவங்க எல்லாம் சுக்ருத்தினது டிவோட்டிஸ், நிறைய பகவானை நம்புறவர்கள். அதுக்கு முன்னாடி பார்த்தது துஷ்கிருத்தினோ மூடாகா, மூடர்கள்லாம் துஷ்கிருத்தினா. இது வந்து சுக்ருத்தினா, அவங்க வந்து நான் என்ன வந்து வழிபடுறாங்க. எப்படி இல்ல யாரெல்லாம் ஆர்த்தோ, ஆர்த்தோன்னா என்னது நெலிஞ்சு மலிஞ்சு என்னது துயருற்றோம். எனக்கு ஒன்னும் சரியா நடக்கிறது இல்ல, மனசு நிம்மதி இல்ல, எனக்கு அது இல்ல இது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மனசுல ஒரு தெம்பு இல்லாம அந்த மாதிரி பகவானை வழிபடத்துக்கு போவாங்க. அது அந்த மாதிரி மனுஷா இருப்பாங்க. ஆனா பகவான்கிட்ட நம்பிக்கை இருக்கும். ஆனா அப்படி இன்னும் ஒன்னும் முடியலையே பகவான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படின்னு. அப்புறம் ஜிக்ஞாசு, ஜிக்ஞாசுன்னு இன்னும் ஒரு இது பகவானை பத்தி கேட்டு அறியணும். அவர் எங்கெல்லாம் பிறந்தார், எங்க பிறந்தார், என்ன எங்கெல்லாம் போனார், எந்த அரக்கனை கொண்டார், அந்த பாஸ்ட் டைம்ஸ், பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் அதெல்லாம் அறியறதுக்கு ரொம்ப அவளுக்கு ஆசை. கிருஷ்ணரை பத்தி ஸ்டோரிஸ் எல்லாம் அவங்க நிறைய படிப்பாங்க. அர்த்தார்த்தி, பணம் வேணும், இன்னும் பணம் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் பணம் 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 சொல்லிட்டு பணத்துக்கு வேண்டிய நிறைய வந்து பகவானை வழிபடுறவங்க இருக்காங்க. அவங்களும் தேர் ஆல்சோ டிவோட்டிஸ் தான். நல்ல நம்பிக்கை இருக்கு பகவான் பேர்ல. அதனாலதான் பணம் கேட்டா பகவான் கொடுப்பறேன்னு சொல்லிட்டு பணம். ஒரு பிசினஸ் பீப்புள் மோஸ்ட்லி அவள்லாம் அப்படிதான் இருப்பா. எல்லாருமே ஹவுஸ் ஹோல்டர்ஸ் ஆர் ஆல்சோ லைக் தட் ஒன்லி. ஏன்னா பணம் பத்தும், அதுதானே எல்லாம் இப்ப பேசுறது, பணம் தானே பேசுறது. பணம் வேணும் பணம் வேணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த மாதிரி டிவோட்டிஸ் இருக்காங்க. அப்புறம் 4வது கேட்டகரி யாரு, ஞானி. ஞானிங்கிறவன் ஒண்ணு கேட்க மாட்டான். அவன் அப்படியே அவன் வந்து ஹீஸ் என்ஜாயிங், நல்ல பிளஸ். அவரு ஜப்பா பண்ணமா அழகா அவன் பாட்டுக்கு உட்காந்து ஜப்பா பண்ணிட்டு இருப்பான். ஹீஸ் ஆல்ரெடி நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்ல இருப்பான். எனக்கு ஆனந்தம், எனக்கு தான் ஒண்ணுமே வேண்டாமே, நான் ஆல்ரெடி ஆனந்தத்தை இருக்கேன். நீங்களா பணம் சம்பாதிச்சு ஆனந்தத்தை தேடுறேன், நான் ஆல்ரெடி ஆனந்தத்துலதான் இருக்கேன். நல்ல ஒரு இதுல உட்காந்துட்டு ஜப்பா பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிருக்கேன். அவன் இன்னும் கேட்க மாட்டான். பகவான் அப்படியே ஐக்கியம் பண்ணிட்டு அப்படியே அந்த இதுல டிரான்ஸ்ல உட்காந்துட்டு பகவானை என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான் அந்த இதுல. சோ பரதர்களின் சிறந்தவனே 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர் அவர்கள். இந்த 4 பேர் இருக்காங்க. அவங்க சும்மா கேட்டகரி கொடுத்திருக்காங்க. கிருஷ்ணரை இருக்கும் 4 வகை மக்கள் யாரு? அர்த்தர், தட் இஸ் துயருற்றோர், அர்த்தார்த்தி செல்வம் என்போர், ஜிக்ஞாசு கேள்வியுடையோர், ஞானி முழுமுதற் உண்மையை பற்றி ஞானத்தை தேடுபவர்கள். இல்ல பகவான் என்ன சொல்ல போறாரு பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஒரு கொஞ்சம் டீட்டெயிலா நான் போட்டிருக்கேன். இறைவனிடம் பக்தர்கள் சரணடைவது குறித்து 7 கதைகள் இருக்கு. ஒண்ணு வந்து கஜேந்திர மோட்சம். மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் நீங்களாம் கேட்டிருப்போம், கேட்கலனாலும் நான் ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன். கஜேந்திரங்கிறது ஒரு யானை இருந்தது, நல்ல ட்ரூ டிவோட்டி தான். அவர் வந்து கால் வந்து முதலை வந்து கவ்விடணும். அப்ப பின்னாடி வந்து ஃபேமிலி எல்லாம் இருக்காங்க. ஆனை மட்டும் இழுத்து பார்த்திருக்கோம், ஒன்னும் விடுபடுறதா இல்ல. ஃபேமிலி போயாச்சு. இதை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், நம்ம ஒரு கஷ்டத்துல இருந்தோம்னா ஒரு லெவலுக்கு தான் பிரதர் சிஸ்டர் சித்தப்பா மாமா எல்லாரும் கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வருவாங்க. அப்புறம் நான் ஒன்னும் சரிப்பட்டு வரலன்னா அப்புறம் உன் தலையெழுத்துப்பான்னு விட்டுட்டு போயிட்டே தான் இருப்பா. யாரு அப்ப வருவா? பகவானை தான் நான் கூப்பிடணும். பகவானேன்னு சொல்லிட்டு அவர் தான் வரப்போறார். சோ இவர் வந்து கிருஷ்ணாவை கூப்பிட்டோம்னா வந்துட்டார் பகவான். சொல்லுப்பா என்ன வேணும், காப்பாத்துற அப்படிங்க. இல்ல என்னோட வழிக்கு நான் இறக்குற அந்த இதுலதான் இருக்கேன். இந்த பாண்டுல இந்த குளத்துல நான் ஒரு தாமரை பூ பார்த்தேன், அது உங்களுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நான் இறக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி டிவோட்டியா இருக்கும். டிவோட்டி எப்படி இருக்கணும்? கடைசி நேரம் மூச்சு விடுற நேரத்தையும் பகவானுக்கு நான் என்ன ஆஃபர் பண்ணேன், பகவானுக்கு நான் திருப்திப்படுத்துறதுக்கு நான் என்ன பண்ணேன், அந்த மாதிரி நினைத்துட்டு இருக்கணும். எப்பவுமே இருக்கணும். இறக்குற தருவாயில கூட ஹி நோஸ் வெரி வெல் கஜேந்திர யானைக்கு இறக்க போறோம்னு. அப்பவும் பகவானுக்கு அது பூவை கொடுத்து ஆஃபர் பண்ணிட்டு ஹி இஸ் ரெடி டு லீவ் தி வேர்ல்ட். அதே போல திரௌபதி வஸ்திராகரணத்தையும் அப்படிதான். ஆனா மட்டும் எல்லா ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பார்த்து பெரியவாள்லாம் இருக்கா, எல்லாத்தையும் சொல்லி பார்த்தா நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கே அநியாயம் நடக்கிறதேன்னு. யாரும் ஒன்னும் காப்பாத்தல. இந்த ஸ்டோரி எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் என்னது, 2 கையும் தூக்கி கிருஷ்ணா நீ தான் காப்பாத்தணும், வேற ஒரு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 2 கையும் உடச்சிட்டோம். முதல்ல ஒரு கையாவது பிடிச்சிட்டு கிருஷ்ணா கிருஷ்ணா கூப்பிட்டு பார்த்தா, நான் என் கையில ஒரு கையில என்கிட்ட ஒரு இது இருக்கே, நான் என்னோட தைரியத்தை நான் கொஞ்சம் என் மானத்தை காப்பாத்திக்கலாம்னு எதிர்பார்த்தா ஒன்னும் வரதா இல்ல. 2 கையும் வசித்துட்டா. என்ன வேணா ஆட்டும், போ கிருஷ்ணா நீ தான் கிரேட்டு, கூப்பிட்டோன்னு என்ன வந்துட்டார் இல்லையா? அந்த மாதிரி எப்படி இருக்கணும் நம்மளும். எல்லாம் ஒரு இதுலயும் ஸ்லோகம் மாத்திரம் இல்ல, ஒரு கதையில இருந்து நம்ம என்ன படிக்கிறதுக்கு அதுதான் நிறைய இருக்கு. சோ இந்த மாதிரி சொன்னோன்னே கிருஷ்ணர் வந்து ஹெல்ப் பண்ணார். அதே போல இது வந்து சுக கோஸ்வாமியோட ஜனனம். சுக கோஸ்வாமி வந்து அம்மாவோட வயசுல 12 மாசம் இருந்திருக்காரு. 12 மாசமா 12 வருடங்கள். 12 வருடம் என்ன போட்டு போறேன் இங்க போட்டிருக்கேன், மறந்து போயிட்டேன். 12 வருடங்கள் அவர் வந்து உள்ளே இருந்திருக்காரு. அப்போ இந்த வியாசர்
அவர் வந்து என்னப்பா நீ வெளியில வர வேண்டாமா அப்படின்னு. இல்ல இல்ல, எனக்கு எப்போ நான் மாயையில சிக்காம இருப்பேனோ அந்த மாதிரி எனக்கு கேரண்டி யாராவது கொடுத்தாலும் நான் வெளியில வரேன். நான் வெளியில வந்து மாயையில சிக்கின்னு, அதனால எனக்கு வெளியில வர வேண்டாம். அவ்வளவு ஞானி, உள்ள இருக்கும் போதே அவ்வளவு ஞானி. அப்புறம் வந்து கிருஷ்ணர் வந்து சொல்ற, ஓகே ஐ எம் கிவிங் யூ தனந்தோறும் கிரேஸ் பண்றேன், நீ வந்து பிறந்துடுப்பா வெளியில அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஸ்டோரி இருக்கு. சுக கோஸ்வாமியோட ஜனனம் அந்த மாதிரி 12 வருடங்கள் அம்மா வயத்துல வச்சுக்கிட்டு அப்புறம் அவரு கிருஷ்ணரே வந்து எஸ் நீங்க பிறந்தாலும் வந்து உனக்கு ஒரு மாயம் உன்னை தாக்காது, அப்ப நீ வந்துடலாம் அப்படின்னு. அப்புறம் இது வந்து இது பரீட்சித் மகாராஜா. இது ஒரு ஸ்டோரி, எல்லாரும் தெரியுமா தெரியாது, ஐ ஜஸ்ட் சே. பரீட்சித் மகாராஜோட என்ன எடுத்துன்னு நல்ல ஒவ்வொரு தான் அந்த காலத்தை நான் சொல்லியிருக்கேன். அந்த 4th சாப்டர்ல படிக்கும்போது அந்த இது ராஜாமார்கள்லாம் ரொம்ப தெய்வீகம், அவளும் as கூட தேவர்கள் மாதிரி தான், ரொம்ப தெய்வீகம் உள்ள நாட்டம். ஆனா ஒரு ஒரு கிங்டமையும் பராமரிச்சுன்னு அந்த மாதிரி இருக்காங்க. அவர் என்ன எடுத்துன்னா ஒரு வேட்டையாடின்னு இப்படி போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஃபுல் டீட்டெயில் இதுல வந்து யாருக்காவது உங்களுக்கு டீட்டெயில் தெரியும்னா இந்த கிளாஸ் முடிஞ்சு என்ன கரெக்ட் பண்ணுவோம்னா, ஐ மே நாட் பி வெரி பெர்ஃபெக்ட், எல்லா ஸ்டோரியும் எனக்கு நல்லா நினைவு இருந்து சொல்றேன் கிடையாது, நான் ஏதோ ஒப்புக்கு இப்படி சொல்லிட்டு இருப்பேன். ஆனா அந்த பாயிண்ட் டு பாயிண்ட் மேபி டிஃபர் ஆகுமா இருக்கும், பட் மாரல் வந்து சேமா இருக்கும். அப்ப அவர் வந்து இப்படி இது வேட்டை எல்லாம் முடிஞ்சு இப்படி ரொம்ப ரொம்ப தாகமோ என்னோ சம்திங் அவருக்கு வேண்டி இருந்தப்ப அந்த பார்த்தோன்னா அங்க ஒரு ஹெர்மிட் ஒரு இது இருந்தது குடில். அவங்க வந்து ஒருத்தர் வந்து ஸ்ருங்கி ரிஷி, என்ன ரிஷியோட பேர் மறந்து போயிட்டேங்க, ஒரு ரிஷி. ஓகே, அங்க வந்தோடனே அவர் கேட்கிறாரு எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு தண்ணி வேணும் கேட்டோன்னு அவர் தியானத்துல இருக்காரு. இவர் ஆறு மட்டும் கேட்டு பாக்குற, அவர் தியானத்துல இருக்கும்போது இவருக்கு என்ன தோணிடுது, நான் இவ்வளவு தண்ணி தண்ணி தாகமா கேட்டு இருக்கேன், இவன் வந்து அவமரியாதை பண்றப்பல ஒன்னும் எழுந்துக்க மாட்டேன். ஏன்னா அந்த டைம்ல அவருக்கு அந்த மாதிரி தோணிடுது. வெரி குட் கிங், எல்லாம் கரெக்ட் தான். அங்க ஒரு பாம்பு, செத்த பாம்பு இருக்கு, அதை எடுத்து இப்படி தூக்கி அப்படி போட்டுட்டார். அது அவருக்கு மாலையா விழுந்து. இது தெரிஞ்சு அவரோட பிள்ளை ஸ்ருங்கி அவருக்கு தெரிஞ்சோன்னா அவருக்கு ரொம்ப கோவம். அவர் என்ன பண்ணாரு, எங்க அப்பா தியானத்துல இருக்க எங்க அப்பாவை போட்டு இப்படி இன்சல்ட் பண்ணிட்டீங்களான்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்டாரு. அந்த காலத்துல அப்படிதான், நல்ல பவர்ஃபுல் பீப்புள் அப்பெல்லாம் நல்லா எது பண்ணாலும் நல்லா யஜ்யம் யாகம்லாம் பண்ணி அவ வாயில நாக்கு நுனியில சாபமும் இருக்கும் வாழ்த்தும் இருக்கும், அந்த மாதிரி அதெல்லாம் பலிக்கும் அந்த மாதிரி. சோ அவர் வந்து சாபம் கொடுத்தாரு, நீ 7 நாள்ல இறந்து போயிடுது வாயில. இவருக்கு வந்து சந்தோஷம், இவர் பெரிய ராஜா தான், எல்லாம் கரெக்ட் தான். ஆஹா, எனக்கு டேட் ஆஃப் டெத் தெரிஞ்சு போயிடுது. எவ்வளவு பேருக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், யாருக்கு தெரியாது. ஆனா அவருக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்ப என்ன சொன்னார், வெரி குட், எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டார், கிங்டம் எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு, இன்னைக்கு 7 நாள் நான் என்ன பண்ண போறேன், கிருஷ்ண கதையே கேட்டு இருக்க போறேன்னு சொல்லிட்டு சுக கோஸ்வாமி அவர்கிட்ட வந்து எனக்கு 7 நாளும் எனக்கு வந்து பகவானோட நாமத்தையே, எனக்கு நாம மாத்திரம் இல்லை அவரோட எல்லா கதைகளும் எனக்கு சொல்லுங்க சொல்லிட்டு அவர் தான் இது மகாபாரதம் ஸ்ரீமத் பாகவதம் அதோட கதை சொல்ல 7 நாள்ல அது முடிஞ்சு அப்புறம் இவருக்கு மோட்சமே கிடைச்சு போயிட்டார். இது அந்த மாதிரி டிவோட்டிஸோட இது லெவல். அப்புறம் என்ன துருவா மகாராஜா, அது இந்த இன்னைக்கு இருக்கு அந்த ஸ்டோரி இருக்கு, அது நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். அப்புறம் வந்து ராமர் ஹனுமர், இது வந்து ராமாயணம் ஒரு மாதிரி எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. இவர் வந்து சீதை வந்து காணாம போனோன்னு இவர் நான் தேடி வரேன்னு சொல்லிட்டு லங்கால போய் பார்த்தோன்னே கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்லிட்டு வர்றார். ஓகே, அப்ப எப்படி போகலாம், பாலம்லாம் அமைத்து எல்லாமே பண்றார். ஹனுமான் வந்து அவ்வளவு வந்து ஹெல்ப் பண்றார். அப்புறம் என்னது, இப்ப மூர்ச்சையாய் விழும்போதும் லக்ஷ்மணன் மூர்ச்சையா விழும்போது என்னது, ஏதோ மூலிகை கொண்டு வானா மலையை பேத்துன்னு வந்துட்டார். அவ்வளவு பலசாலி, அவ்வளவு திறமைசாலி எல்லாம். ஆனாலும் எப்படி ஹம்பிள் ஒரு சர்வெண்ட் மாதிரி இருப்பார். ராமர் லக்ஷ்மண போட்டோ எல்லாம் பார்த்தோன்னா எங்க இருப்பார், அவர் பக்கத்துல நிற்க மாட்டார், உள் அப்படி குனிஞ்சுட்டு ஒரு சேவகன் மாதிரி உட்கார்ந்துருப்பார். பெரிய டிவோட்டி, ஆனா அவ்வளவு ஹம்பிள். அந்த மாதிரி நம்ம இருக்கணும். அப்புறம் சூத்த பௌராணிகர் நைமசாரண்யத்தில் நைமசாரிய முனிவர்களின் கேள்விகளுக்கு சூத்த பௌராணிகர் பதில் அளிக்கிறார். அது வந்து பாகவதத்துல கொடுத்திருக்கு, அது வந்து நான் இங்கேயே போட்டுட்டேன். அது எந்த 6 கொஸ்டின் அது போட்டிருக்கேன். மனித குலத்திற்கான இறுதி நலன் என்ன, நம்ம மனித குலத்திற்கு எதுதான் நல்லது அப்படின்னு கேட்டார். அது வந்து முழு உலகிற்கும் நன்மை பயக்குவதே இறுதி நலன் ஆகும். லோகா சமஸ்தா சுக்கினோ அப்படி சொல்றோம், சுக்கினோ பவந்து, அதுதான் நல்லது அப்படிங்கிற. அது வந்து பாகவதம் ஸ்லோகாவோட நம்பரும் போட்டிருக்கு. நம்ம ஃபுல் டீடைல் பார்க்க வேண்டாம், ஆனா இது கொடுத்துட்டு அது அரைகுறையா விட வேண்டாம்னு சொல்லிட்டு ஐ டிட் சம் ரிசர்ச் அண்ட் ரிசர்ச். நான் கூகுள்ல தான் சர்ச் பண்ணேன், எனக்கு அதை கிடைச்சு கொடுத்து நான் போட்டேன். வேதத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள இன்றியமையாத ஈடுபாடு என்ன, எதன் மூலம் சுயம்னா செல்ஃப் முழு நிறைவை அடைய முடியும். நம்ம செல்ஃப்ங்கிறது அந்த எனக்கு ஃபுல் நாலேஜ் அபவுட் செல்ஃப் எனக்கு இருக்கு அப்படின்னு எதை வச்சு கண்டுபிடிக்க முடியும். கிருஷ்ணரை பற்றிய முழுமையான விசாரணை நடத்தப்படுவதே சுயத்தின் முழுமையான நிறைவு. அப்படின்னா கிருஷ்ணரை பத்தி நல்லா புரிஞ்சாலே நாம் யார் அந்த இது நமக்கு வந்து தெரிந்து போயிடும் அப்படின்னு எல்லாம் பாகவதத்துல கொடுத்திருக்க ஸ்லோகாஸ் தான் இதெல்லாமே. ஓகே, வசுதேவரின் மனைவியான தேவகியிடம் இருந்த கிருஷ்ணர் எந்த நோக்கத்துடன் தோன்றினார்? ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த ஒரு கொஸ்டின் கேட்க அவர் வந்து சூத்த பௌராணிகர் பதில் சொல்றார்.
ஸ்ரீகிருஷ்ணர் தனது பக்தர்களுக்கு பிரேமத்தை கொடுப்பதாக தோன்றுகிறார். எனவே அவர் தனது லீலைகளை உலகில் வெளிப்படுத்துகிறார். அதனால் அவர்கள் கேட்கவும் மேலும் அவர்களால் ஈர்க்கப்படவும் செய்கிறார். அதனால்தான் அவர் வந்து அவதாரம் எடுத்துன்னு வர. ஏன்னா பிரேமை மெயினா வந்து அண்டர்லைன் இருந்தது. பிரேமை, அந்த பிரேம பாவம், அந்த இதுலதான் வந்து அவர் லீலைகள்லாம் பண்ற. அப்போ இருக்க, அதனால பிரேமன்னா தெரியும் இல்லையா, ஒரு லவ் பொட்டன்சி. அந்த மாதிரி வரும்போது எல்லாம் அவர் லீலையெல்லாம் செய்யறாரு. அதனால நமக்கு வந்து அவர் பேர்ல ஒரு அன்பு வந்துள்ளது கிருஷ்ணா பேர்ல. அப்புறம் கிருஷ்ணரின் 4வது கொஸ்டின் கேட்கிற, கிருஷ்ணரின் மகத்தான செயல்களை விவரிக்கணும். அவர் என்னெல்லாம் செயல்கள் பண்ணார் விவரிக்கணும்னு சொன்னோன்னு என்ன சொல்ற, ஆரம்பத்தில் அவரே இந்த படைப்பை தனது சொந்த மாயாவால் உருவாக்கினார். இது காரணம் மற்றும் விளைவுகளால் வகைப்படுத்தப்படும் ஜட இயற்கை ஆகும். அவர் குணங்களை கொண்ட உயர்ந்த கடவுள், ஆனால் அவற்றுக்கு அப்பாற்பட்டவர். அவர் வந்து எல்லா குணங்களும் இருக்கு அவர்கிட்ட. ஆனா அந்த அவர் வந்து அதுல வந்து அவர் பந்தப்பட்டுக்க மாட்டார். இதுக்கு முன்னாடி சொன்னோம், பந்தப்படாம அவர் அதுக்கு அப்பாற்பட்டவர். இது பாகவதம்ல கொடுத்திருக்கு. அப்புறம் 5வது கொஸ்டின் என்ன கேட்கிற, கிருஷ்ணனின் பல்வேறு அவதாரங்களை விவரிக்கணும். அது வந்து ஃபுல் சாப்டரே இருக்கு, 3வது சாப்டரே இருக்கு. அப்போ ஸ்ரீமத் பாகவதத்தில் 3வது அத்தியாயம் கிருஷ்ணனின் பல்வேறு அவதாரங்களை விவரிக்கிறது. அது எல்லாம் எழுத முடியாது. சோ பாகவதம் படிச்சதுன்னா ரொம்ப சிரேஷ்டமா இருக்கும். அப்புறம் 6வது என்ன கேட்கிற, கடைசி கேள்வி, கிருஷ்ணர் தனது சொந்த இருப்பிடத்திற்கு திரும்பிய பிறகு தர்மம் எங்கே தஞ்சம் அடைந்தது? கிருஷ்ணர் தரோட லீலைகள் எல்லாம் முடிச்சு விட்டு போறார். அப்ப அந்த இது தர்மங்கிறது எங்க தஞ்சம் அடைந்ததுன்னா, கிருஷ்ணன் இல்லாத நிலையில் பாகவத புராணம் உலக மக்களுக்கு தர்மத்தின் ஒளியை வழங்கும். அப்ப பாகவதம் தான், அந்த பாகவதம் படிக்கிறதுல இருந்து நமக்கு வந்து தர்மம் என்னதுன்னு தஞ்சம் அடையலாம். நம்ம வந்து பாகவதம் படிக்க பகவான் அது வச்சுட்டு போயிருக்க நமக்கு வேண்டி கடவுள் அப்படின்னு. எஸ், கணபதி பிரபுஜி ரெடியா இருக்கா? படிங்க. அம்மா, நான் ஒரே ஒரு தகவல் சொல்றதுக்காக கூப்பிட்டேங்கம்மா. சொல்லுங்க. நீங்க ஒரு ரிஷியோட பேர் தெரியல அப்படின்னு சொன்னீங்க. அவர் பேர் வந்து சமீகர். நான் எவ்ரி டைம் மறக்கிறேன் பிரபுஜி. ஸ்ருங்கி அவரோட பிள்ளை பேர் நினைவு இருக்கும். ஷமிகா முனி. ஆமா, அவர் வந்து சமீகருடைய பையன் பேரு சிருங்கிய கரெக்டா சொல்லிட்டீங்க. பரிசுத்த மகாராஜாவோட சாபம் கொடுத்தாரு. சமீகர் எப்பவுமே மறந்து போறது. ரொம்ப சமீபத்துல இருக்காருன்னு வச்சுக்கலாம் மாதாஜி. என்ன பிரபுஜி? ரொம்ப சமீபத்துல ரொம்ப பக்கத்துல இருக்கிறதுனால சமீகர். ஓ, அந்த மாதிரி உங்க நினைவுக்கு ரொம்ப சமீபத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சமீபம் நினைச்சா சமீகர் நினைவு வரணும். அடுத்த மாசம் எடுக்க முடிஞ்ச எல்லாரும் குழந்தைகளுக்கு தானே. தேங்க்யூ பிரபுஜி. நமஸ்தே மாதாஜி. தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏகபக்திர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோ அத்யர்த்தம் அஹம் ச மம பிரியஹ. இவர்களில் இது வந்து யாருக்கு, இந்த 4 பேரை நம்ம பார்த்தோமே, பக்தர்கள்ல யாரு எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு பகவான் சொல்றார். இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் பட்டிருப்பவனே சிறந்தவன். எனக்கு அவன் தான் வந்து சிறந்தவன். யாரெல்லாம் பார்த்தோம்? ஆர்த்தோ, அர்த்தார்த்தி, ஜிக்ஞாசு, ஞானி. இதுல வந்து ஞானியை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் தான் சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ நம்ம எப்படி இருக்கணும்? பகவானுக்கு பிரியமானவனா இருக்கணும். அப்போ எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி புலமேண்டு பகவான்கிட்ட அழ வேண்டாம். அப்புறம் என்னது பணம்னு கேட்க வேண்டாம். நம்ம உள்ளே இருக்க அவருக்கே தெரியும் நம்ம என்ன பண கஷ்டத்தை இருக்கோம்னு அப்படியே கொடுத்துப்பார். நம்ம கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்புறம் அர்த்தார்த்தி ஜிக்ஞாசு, நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும். அந்த ஸ்டோரி புக் மாதிரி படிக்கணும், ஒண்ணும் வேண்டாம். ஞானினா என்னது? தன் நிலையில அவன் வந்து திருப்தியா இருக்கான், பகவானை நினைக்கும் திருப்தியா இருக்கான். அது வந்துதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இப்ப நம்ம எல்லாருமே ஞானியாருக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். அப்புறம் பகூனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவாமாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபஹ. ரொம்ப தேடினாலும் கிடைக்காது இந்த மாதிரி சுதுர்லபம். பற்பல பிரிவுகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன், எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து, நான் தான் எல்லாத்துக்கும் காரணத்துக்கும் காரணம் எல்லாமே நான் தான். அந்த மாதிரி எவ்வளவு ஜென்மம் எடுத்துட்டோம். பற்பல பிறவைகளுக்கு பின் யாரு அவங்க வந்து புரிஞ்சுக்கிறானோ, அட்லீஸ்ட் நம்ம இப்ப இந்த ஜென்மத்துல இதை புரிஞ்சுட்டு இருக்கோம்னா, எல்லா காரணங்களுக்கும் காரணமான எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். நம்ம எல்லாம் இருக்கோம்னாலும் 24/7 நம்ம அந்த மாதிரி இருக்கோமா நம்மளே அனலைஸ் பண்ணி பார்க்கணும். இருக்கோம்னாக்கா ஓகே, நம்ம அந்த என்ன அரிதானவன்ல நம்ம ஒருத்தர் நுழைஞ்சுக்கலாம். ஆனா ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் நம்ம இல்ல. பகவானே அது சொல்ற, ரொம்ப கஷ்டம் தான் என்ன வந்து புரிஞ்சுக்கிறவங்க ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி மகாத்மா ரொம்ப அரிதானவன் தான்.
कामे हृतज्ञाना प्रपद्यन्ते अन्य देवताः तं तं நியமம் ஆஸ்தாய பிரகிருத்தியா நியதஸ்வயா. ஜட ஆசைகளால் அறிவிழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். அப்படின்னா தேவர்களை வழிபட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் குறை இருக்கோ என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கேட்டு வாங்கி அவங்களுக்கு எல்லாம் பூஜை பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. அப்ப என்னது ஜட இதுல ஆசை இருக்கு அவங்களுக்கு. ஜட ஆசைகளில் அறிவை இழந்தவர்கள். இப்போ ஒரு ரிஷி முனி யாரோ வந்திருக்கா, ஒரு சுவாமிஜி வந்திருக்கான்னு அங்க போயிட்டு என் பொண்ணு கல்யாணம் வேணும், பிள்ளைக்கு ஜாப் வேணும், ஏதோ சம்திங் அவரே ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லிட்டு துறவு மேற்கொண்டு அவர் இருக்கார். அவர்கிட்ட போயிட்டு என் பொண்ணுக்கு அவர் என்னதான் பண்ணுவாரு, அவர்கிட்ட பிள்ளை இருந்தா எடுத்து கொடுக்க போறாரு. அவருக்கும் இல்ல என்ன சரி ஆசீர்வாதத்தை ஒரு பழத்தை யாரோ டிவோட்டி கொடுத்த பழத்தையும் கொடுத்து கொடுக்குறேன் எல்லாம் நடக்கும், அந்த காலத்துல நடக்கும் சொல்லிட்டு அது ஆசீர்வாதம் தான் பண்ண முடியும். இல்ல அதெல்லாம் எங்கிட்ட நிக்காதுன்னா அப்ப இந்த போலி சாமியார்னு சொல்லிடுவாரு. அதுக்கு வேண்டிய அவர் சொல்ல அப்ப ஞானி ஒரு சுவாமிஜிட்ட போயிட்டு என்ன கேட்கணும், எனக்கு நல்ல பக்தி கொடு, எனக்கு நல்ல இந்த மாதிரி இதுல ஞானம் வேணும், அதுதான் கேட்கணுமே தவிர வீட்டு கதையெல்லாம் சொல்லி பணம் இல்ல, கல்யாணம் ஆகுதுல, குழந்தை பிறக்க மாட்டேங்குது, இதெல்லாம் போயிட்டு நம்ம சொல்லக்கூடாது. சோ அதெல்லாம் ஜட ஆசைகள். இந்த ஜட ஆசை அவரே திறந்து ஒண்ணுமே வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் துறவியா இருக்கார். அவர்கிட்ட எல்லாம் நம்ம இதெல்லாம் கேட்கக்கூடாது. ஜட ஆசைகளால் அறிவிழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகிறார்கள். மாலை சாத்தி சில பேர் பண்ணுவாங்க, சில பேர் உருண்டு அங்க பிரதட்சணம் சதுர்த்தேங்காய் உடைச்சுண்டு தோப்பு காரணம் போட அதுவும் உண்டு, அதெல்லாம் பண்ணுவாங்க, பிரதட்சணம் பண்ணுவாங்க, இது மாதிரி எல்லாம் அவங்க பண்றாங்க. அப்ப அடுத்தது என்ன போட்டிருக்கு, யோயோ யாம் யாம் தனும் பக்தः ஸ்ரத்தையார்ச்சிதும் இச்சதி தஸ்யாச்சலம் ஸ்ரத்தாம் தாம் ஏவ விததாம் யஹம். அப்படின்னா எல்லோட இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். தேவர்கள் வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செலுத்துவதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். பகவான் தான் அதையும் பண்றார். நமக்கு இப்ப பகவான் தான் எல்லாத்தையும் தெரியும். அந்த ஞானம் இருந்தாலும் என்னது, பரமாத்மா உள்ள உட்கார்ந்து இருக்காரு பகவான். அவர் இருக்கும்போது என்னது, இவங்களுக்கு ஒரு பிரத்யேகமா ஒரு தேவர் பேர்ல ஒரு ஆசை வருது, வழிபாடு பண்ணுமா, சரி நான் அதுக்கு வழிவகுத்து கொடுப்பேன். ஓகே, கண்டினியூ யுவர் ப்ராசஸ், நீங்க அது பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நான் தான் அந்த நம்பிக்கையையும் பலப்படுத்துகிறேன். அடுத்தது சதையா ஸ்ரத்தையா யுக்த தஸ்ய ஆராதனம் ஈகதே லபதே சதத காமான் மயைவ விஹிதாங்கிதான். இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். எல்லாருமே அப்படித்தானே, நம்ம எல்லாருமே ஒரு தேவர்களை பிடிச்சு நம்ம அது வேணும் இது வேணும் சம்திங், எனக்கு இதுதான் ரொம்ப ஃபேவரட் பகவான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கூட இப்ப அந்த மாதிரி எல்லாம் ஒரு நிறைய பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு பிடிச்ச பகவான், ரொம்ப ஃபேவரட் பகவான், என்னது அது என்ன சொல்லுவான், மை அதுக்கு என்ன ஒரு பேர் சொல்றேன், இஷ்ட தெய்வம், இஷ்ட தெய்வம், என்னோட இஷ்ட தெய்வம், எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம், இந்த மாதிரி எல்லாம் ஒரு பேச்சு. இத்தகைய நம்பிக்கையுடன், ஆனா ஒன்னும் தப்பு கிடையாது, அதான் பகவான் ஒன்னும் தப்பா சொல்லவே இல்லை. இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைக்கெல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுவையே ஆகும். கடைசியில் நான் தான் அவங்களுக்கு எல்லாம் அது த்ரூ தெம் நான் தான் அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கறேன், அது அவங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. கணபதியை வழிபட்டு ஏதோ கிடைக்கிறதுன்னா அந்த கணபதி உங்களுக்கு கொடுக்கும் போது அதுக்கு சாங்ஷன் யாரு, நான் தான் பண்றேன் அப்படின்னு. அப்போ எஸ் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. கணபதி பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே, சாரி, அடுத்தது நான் படிக்கிறேன் மாதாஜி. சோ இப்ப நான் குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லும் போதுன்னா கிருஷ்ணர் பிரின்சிபல், கீழே இருக்கிற இல்ல காட்ஸ் எல்லாம் இந்த தேவர்கள் எல்லாம் யாரு, லைக் கிளாஸ் டீச்சர். நம்ம ஏதாவது சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு லீவ் லெட்டரோ பசங்களுக்கு சொல்லுவேன். அப்படி ஒண்ணு பிரின்சிபல் ரூமுக்கு போக முடியுமா, முடியாது. நம்ம கிளாஸ் டீச்சரை தான் அப்ரோச் பண்ணலாம். இந்த கிளாஸ்ல என்னத்துக்கெல்லாம் சாங்ஷன் பண்ணினாலும் ஒரு காம்படிஷனுக்கு நம்ம அப்ளை பண்ணலாம். எனிதிங் யூ டூ அது அப்ரூவ் பண்ணி எல்லாம் சாங்ஷன் பண்றது பிரின்சிபலோட சிக்னேச்சர் இருந்தா தான் முடியும். கிருஷ்ணர் தான் அது சாங்ஷனே பண்ற கொடு அப்படின்னா. ஆனா மக்களுக்கு அது புரியாது. நம்ம நினைக்கிறோம் இவர் தான் கொடுத்துருக்கா, யாரு இந்த டெமிகாட் தான் கொடுத்துருக்கா, நம்ம நம்புறோம், அவ்வளவுதான். எஸ் பிரபுஜி படிங்கோ. ஆஃப்டர் லாங் டைம் யூ கேவ் மீ ரெஸ்ட். தேங்க் யூ. தேங்க் யூ தீதி. அந்தவத் த்வ பலம் தோஷம் தத்பவத் பவம் தேஷாம் தத்பவத் யஜ்ஞேதசாம் தேவான் தேவ யஜோ யாந்தி மத்பக்தா யாந்தி மாமபி.
தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களின் பலன்கள் தற்காலிகமானதும். ஆனா என்னது வழிபடுறாங்க, கிடைக்கிறது, ஆனா என்னது பேசிக், அது என்னது புரிய மாட்டேங்கிறது. இதெல்லாம் தற்காலிகமானது, டெம்பரரி. ஏன்னா இப்ப என்னது, ஒரு மார்க் வேணுமா பகவான் வழிபடுவாங்க. ஒரு கல்யாணம் ஆனமா நல்லா அதெல்லாம் வேண்டிண்டு முடிச்சு வச்சு எல்லாம் பண்ணி கல்யாணம் ஆனப்ப அப்பா எல்லாம் நல்லபடியா நடந்தது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், என்னெல்லாம் நேர்ந்துட்டு இருக்கோமோ எல்லாம் நீங்க முடிச்சுட்டு வழிபாடு எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம். அப்புறம் இன்னும் ஒரு வருஷம் அதுக்குள்ள திரும்பி அடுத்த ஆசை வரும், ஐயோ குழந்தை பிறக்கணுமே அப்படின்னு. அது ஓகே. அதுக்கப்புறம் இன்னும் ஏதாவது ஆசை வரும், அந்த குழந்தைய வந்து ஏதாவது ஒரு நிமிஷம், ஓகே கைண்ட்லி ஃபில் அப் த அட்டெண்டன்ஸ் ஷீட். யா. அப்புறம் இன்னும் ஒரு ஆசை, திரும்பி ஆசை வந்துட்டே இருக்கும், ஒரு ஒன்னாவது பூர்த்தி பண்றதுக்கு பகவான் வேண்டிட்டே தான் இருக்கும். அப்ப இதெல்லாம் தற்காலிகமானவை. இதெல்லாம் நம்ம வந்து டெம்பரரி திங்ஸ் தான் நம்ம வந்து பாபா கிட்ட அப்ரோச் பண்ணி நம்ம வந்து இது பண்ணிப்போம். தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஒரு எல்லைக்கு உட்பட்டதும் ஆகும். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். நாளைக்கு வரும், நாளைக்கு 8th, நாளைக்கு எத்தனாவது சாப்டர், 8th, ஐ திங்க் 9th சாப்டர், 8th சாப்டர்லயும் வரும். இன்னைக்கு என்ன 7th, அந்த இது வரும், கோலோக சார்ட் வரும். அதுல பாக்கலாம் நம்ம தேவர்கள்லாம் எங்க இருக்காங்க எல்லாம் வரும். சோ அவாதான். அப்ப நம்ம வந்து யாரை வழிபடுறோமோ அந்த உலகத்துக்கு போகும். கிருஷ்ண உலகம் டாப்ல இருக்கு, அது வந்து அழியப்படாதது. பிரளயம்லாம் வந்தாலும் அந்த இடம் வந்து அழியப்படாது. சோ அந்த உலகத்துக்கு எப்ப போக முடியும், கிருஷ்ணரை வழிபட்டாதான் போக முடியும். பாக்கியுள்ள உலகம் எல்லாம் பிரளயம் இந்த இதெல்லாம் வரும்போது அனிலேட் ஆயிடும். யாரு இல்லையா? ஓகே. அவ்யக்தம் வியக்திமாபன்னம் மன்யந்தே மாம் அபுத்தயः பரம் பாவமஜானந்தோ மம அவ்யயம் அனுத்தமம். என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவான் ஆகிய நான் முன்னர் அரூபமாக ஓகே இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். இது மந்த புத்தி அவெல்லாம் என்ன, பக்குவம் இல்லாத அறிவு அற்ற மக்கள்கள் இந்த மாதிரி நினைக்கிறாங்க. எனக்கு முன்னாடி உருவனுக்கல, இப்ப கிருஷ்ணங்கிற உருவத்துல நான் பிறந்திருக்கேன் அப்படியெல்லாம் அவங்க நினைக்கிறாங்க. அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். அவளுக்கு வந்து நான் ஏன் அவதாரம் எடுத்திருக்கேன், என்னோட சுய ரூபம் என்னது அவங்களுக்கு வந்து அதை பத்தி தெரியாது. அவன் என்னோட மாடு மேய்க்கிற பிள்ளைதான் நினைச்சிருக்காங்க அப்படின்னு. எஸ் எஸ் செல்வகுமார் பிரபுஜி படிக்கிறதுக்கு ஹேண்ட் பண்ணீங்க. ஆமாங்க. படிங்க. நாகம் பிரகாஷ சர்வஸ்ய யோகமாயா சமாவிருதः மூடோ அயம் நாபிஜானாதி லோகோ மாம் அஜம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. சிற்றறிவுடையவருக்கு முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. என்னது, உங்களுக்கு வந்து என் பேர்ல நம்பிக்கை இல்லையா, அப்ப நான் உங்களுக்கு காட்சியே கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு அந்த நம்பிக்கையை நான் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்களும் ட்ரை பண்ண மாட்டீங்க, அவ நான் உங்களுக்கு வந்து அது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இட் இஸ் ஆல்வேஸ் டூ வே ப்ராசஸ். நமக்கு நம்பிக்கையோட பகவான் பேர்ல இருந்ததுனாக்கா அவரும் வந்து நமக்கு எல்லாம் அதான் இது அக்கார்டிங்லி he will give back. நம்ம எவ்வளவு பக்தி பண்றோமோ அது போல அவருக்கு வந்து நமக்கு நல்ல கிரேஸ் பண்ணுவார். நமக்கு நம்பிக்கையே இல்லைன்னா அது போல அவரும் நம்மளை வந்து ஒதுக்கிதான் வைப்பார். எஸ். அப்ப என்னது, நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன், எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை அவர்கள் அறிவதில்லை. அவங்களுக்கு இதை பத்தி உள்ள ஞானமே கிடையாது. எஸ். கணபதி பிரபுஜி எந்த ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்க? ஹரே கிருஷ்ணா. படிங்கதான் சொன்னேன், யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணல. எனக்கு டைம் ஆறுது இல்லையா, எல்லாருக்கும் சாப்பிடறதுக்கு போன கட்சியில பார்த்தா 10 பேர் தான் இருக்காங்க. நான் கிடகிடன்னு படிச்சிருக்கேன். வர்தமானானி அர்ஜுனா பவியானி சௌதானி ஆம் துவேதன கஷனா. அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். எல்லாரோடும், தன்னோடு மாத்திரம் இல்ல, ஒரு உயிர் வாழியோடும் ப்ரீவியஸ் லைஃப்ல என்ன எவ்வளவு லைஃப் எடுத்திருக்கான், இப்ப பிரசன்ட் லைஃப்ல என்ன பண்றான், ஃபியூச்சர்ல அவன் என்ன ஆகும், அது கூட he can predict. பகவான் கேன் டூ ஆல் தட். நடப்பவை, இனி நடக்க போகின்றவை அனைத்தையும் நான் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. பகவான நல்லா புரிஞ்சுக்கிறவங்க யாருமே கிடையாது. அந்த மாதிரி சொல்ற எல்லாம் பகவான் சொல்றதுதான் பகவத்கீதால. எஸ். ஏஷாம் த்வந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தே த்வந்த்வ மோஹ நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ருதா. முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையில் இருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவார்கள். யார் வந்து புண்ணிய செயல்களை கண்டினியூஸ்
மனசுலயும் சரி செய்கையாலையும் சரி டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டே இருக்காங்களோ, ஏதோ பண்ண சொல்லியிருக்காங்க பண்ணியாச்சு, ஆச்சு ஓவர், நீ நாளைக்கு பாத்துக்கலாம், அந்த மாதிரி இல்லாம ஃபார் எவர் சுவாசத்தையும் அந்த என்னது பிரபுபாதா தான் எந்த நேரமும் கடவுள் கடவுள் கடவுள்னு எப்படி முற்பிறவிலையும் இப்பிறவிலையும் புண்ணிய செயல்களே அது மாதிரியும் இருக்கிறவங்க அது என்ன நேதிக்கு படிச்சோமே நம்ம, யாரு போன ஜென்மத்துல வந்து நல்லா என்னது 100% மார்க் வாங்கல, ஏதோ ஃபியூ பர்சன்ட்டுக்கு ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னு வச்சுனாக்கா திரும்பி ஒரு நல்ல பிறவி ஒரு செல்வந்தர் குடும்பத்துல பிறப்பாங்க அந்த யோகியெல்லாம். அந்த மாதிரி வந்து போன முற்பிறவிலே நல்லா பக்தி பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த பிறவிலும் பண்றவங்க என்ன ஆகும், அவர்களுக்கு பாவ விளைவுகளை முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ. ஏன்னா ஜபம் பண்ண பண்ண பாவ விளைவுகள் போய்விடும். அப்ப அதே போல காத்தால நம்ம இந்த மங்களாரத்தி அதெல்லாம் நம்ம வந்து பகவானோட தரிசனம் எல்லாம் பார்க்க காலையில இருந்து பார்க்கும்போது அதெல்லாம் இதாகும், நம்மளோட பாவங்கள் எல்லாம் ஒழிக்கப்பட்டு விடும். எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ, இருமைனா என்னது, சுகம் துக்கம், அதுல எல்லாம் ஒன்னும் சம்பந்தமே இல்லாம ஓகே, சுகம் வந்தா ஓகே, துக்கம் வந்தாலும் ஓகே, எல்லாம் திரும்பி திரும்பி வரப்போறதுதான் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ச்சி இகழ்ச்சி பெருமை தான் என்னெல்லாமோ இருக்கே, எல்லாத்தையும் வந்து சமநிலையில இருக்கிறவன் பூர்ணமாக அந்த மாதிரி யார் இருக்காங்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவான். அந்த பகவான் அந்த மன உறுதி இருக்கிறதுனால தான் இதெல்லாம் துச்சமா போயிடும். இட் இஸ் போத் வேஸ். எஸ், அடுத்தது சாதிபூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்ஞம் ச யே விதுः பிரயாணகாலே ச அபி ச மாம் தே விதுர் யுக்த சேதசः. பிரயாணகாலே எங்க பிரயாணம், போறதுக்கு, இந்த உலகத்தை விட்டு நம்ம போற டைம்ல பௌதிக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றி உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். ஆக்சுவலி இறக்குற டைம்ல நமக்கு வலிதான் இருக்கும், யாரும் வந்து நல்லா சுகப்பட்டு இறக்குறது இல்லை. இப்பெல்லாம் நானா சைலண்ட் கில்லர் என்னது அந்த ஹார்ட் அட்டாக் என்ன இதெல்லாம் சொல்றேன், என்னெல்லாமோ சொல்றேன், எப்படிதானோ அதெல்லாம் புரிய மாட்டேங்குது. பட் அதர்வைஸ் ஒரு டெத்துனா அது 1000 தேள் கொட்டுறா போல் வலி இருக்குமா, இல்ல அவங்களுக்கு வலி மறந்து இதா சகிச்சுண்டு விடுறாங்களா என்ன தெரியாது, என்ன ஸ்ட்ரோக் எல்லாம் சொல்றாங்களே, ரொம்ப வலி இருக்கும் அந்த டைம்ல பட்டுன்னு போயிடுவா. அந்த மாதிரி நிறைய இப்ப நான் கேஸ் பாக்குறேன். சோ அந்த மாதிரி டைம்ல பகவான் எங்க நினைக்க தோணும் இல்லையா, நம்ம வந்து இப்ப வழிக்கு வந்தா ஐயோன்னு தான் கத்த தோணுறதே தவிர கிருஷ்ணா எல்லாம் கூப்பிடுறது வராது, நம்ம பழகலையே. அவ பழகிறது இன்னையிலேருந்தே நம்ம பழகிக்கணும், இப்பலேருந்தே நம்ம பழகினோம்னா தான் என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன இது இருந்தாலும் கிருஷ்ணா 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 சொல்லும்போது, இறக்கும் போதும் மரண காலத்திலேயே நம்ம கிருஷ்ணா சொல்லும்போது என்ன ஆகும், கடைசி நேரத்துல நம்ம என்ன நினைத்துட்டு இறக்குறோமோ அந்த உலகத்துக்கு போய் விடுவோம். அதுதான் வந்து இதுல கொடுத்துருக்க நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு. அது போல சோ என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும், என்ன தெரிஞ்சுட்டு வாயிலும் அதுதான் நாமம் இருக்கும். அப்புறம் வந்து என்னுடைய உலகத்துக்கு வந்து விடுவான். அது அடுத்த இதுல வரும். அடுத்த ஐ திங்க் நெக்ஸ்ட் சாப்டர். ஓகே, துருவ மகாராஜா ஸ்டோரி இருக்கு. ஒரு துருவர் அவர் வந்து ஒரு குழந்தை, ஆக்சுவலி வந்து உத்தான பாதர்ன்னு சொல்லிட்டு ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு வந்து 2 மனைவிகள். ஒண்ணு வந்து சுனிதி, அவர் வந்து இந்த துருவனோட அம்மா. சுருச்சி வந்து அவர் 2ஆம் மனைவி. அவளோட பிள்ளை வந்து உத்தமன். அப்ப வந்து இந்த சுருச்சியை ரொம்ப பிடிக்கும் இந்த ராஜாக்கு, எப்பவுமே அப்படித்தானே, 2வது கல்யாணம் பண்ணது ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கா, பிடிக்கும். அப்ப அவளோட இது ஆதிக்கம் செலுத்திட்டு அந்த குழந்தையெல்லாம் கொஞ்சம் இருப்பாரு. துருவன் அம்மா எங்கேயோ தேவர் நாட் இந்த பேலஸ் எங்கேயோ இருந்திருக்காங்க. துருவன் ஆனா குழந்தை இல்லையா, அது வந்து அப்பான்னு வந்து நான் உட்காரலாமா மடியிலன்னு சொல்லிட்டு, அதுக்கு என்ன அந்த அப்பா, அது காமன் தானே, அவரு கொஞ்சிண்டு எல்லாம் பண்ணும்போது இவ வந்து இறக்கி விட்டுடுறா. நோ இந்த அப்பா மடியில உட்காரத்துக்கு என்னோட குழந்தைக்குதான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு. ஏன் நான் உட்காரக்கூடாதுன்னு, பிகாஸ் நீ என் வயத்துல பிறக்கல, நீ எப்போ என் வயத்துல பிறப்பியோ அப்பதான் இது வந்து உட்கார முடியும், நீ என் வயத்துல பிறக்கல உட்காரக்கூடாது. ஏன் அப்படின்னா நீ கடவுள்கிட்டே போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டா. அது ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டா. கடவுள்கிட்ட போய் கேளு சொன்னோன்னே அது அழுதுண்டே போயிடுது. அவன் அம்மாட்ட போய் சொல்றது சுனித்திட்ட, இந்த மாதிரி சித்தி இந்த மாதிரி சொல்லிட்டா, நான் என்ன பண்ணிட்டோன்னு. என்ன பண்ண முடியுமா, நம்ம வந்து விலக்கி வச்சிருக்கா நம்மள, அப்ப என்ன பண்ண முடியும், நம்ம வந்து பகவான்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு அவர் இறங்கி போயிடுறார் பகவான்கிட்ட கேட்கறதுக்குன்னு சொல்லிட்டு. காடு மலையெல்லாம் இது போயிட்டு இப்படி எல்லாம் காட்டி அம்மாட்ட கேட்கறான். அப்புறம் அவர் வந்து போறார். இது வந்து ஆல்ரெடி கிருஷ்ணாவை பார்த்துட்டார். அப்புறம் வந்து கடும் தவம் இருக்கு அங்க வந்து இதுல நாரதர் பாக்குறாரு. இப்ப நாரதர்கிட்ட வந்தோடனே எனக்கு வந்து கடவுளை பார்க்கணும், எங்க இருக்காரு கட்டணும், இல்ல அதெல்லாம் நீ இப்படி எல்லாம் வரக்கூடாது, போக்கு உன்னோட வீட்டுக்கு போகலாம் சொல்லுவேன். இல்ல எனக்கு பார்த்தே ஆகணும், எனக்கு வந்து ஒரு தீர்வு தெரிஞ்சாகணும். ஏன் நான் வந்து என்னோட அப்பா மடியில உட்காரக்கூடாது, அவருக்கு ஒண்ணுதான், நான் ஏன் என்னோட அப்பா மடியில உட்காரக்கூடாது. சின்ன ஆசைதான் அந்த குழந்தைக்கு, ஒரு 5 வயசு குழந்தைக்கு என்ன அறிவு இருக்கும் இல்லையா, அதுதான் அவனுக்கு ஆசை இருந்தது. அது கேட்கற
அப்ப என்ன இதெல்லாம் கடவுள் எல்லாம் பார்க்கறது ரொம்ப தப்பசும் இதுவெல்லாம் இருக்கணும். அதனால ஓகே என்ன இருந்தாலும் சரி நான் பாத்துக்கிறேன், நான் பண்றேன், எனக்கு பகவான் பார்த்து இது கேள்வி கேட்டே ஆகணும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த இது சொல்றார். என்னது நாரத மகரிஷி துருவனுக்கு பகவானை தியானம் செய்யும் முறையை உபதேசிக்கிறார். மதுவனத்தில் துருவன் கடுமையாக தவம் புரிகிறார். மாதம் 1 பழங்கள் 3 நாளைக்கு ஒரு முறைதான் சாப்பிட்டு அந்த மாதிரி தபஸ் பண்ணிட்டு இருப்பான். 2வது மாதம் என்ன பண்றாரு, உலர்ந்த புல் இலை 6 நாட்களுக்கு ஒரு முறைதான் சாப்பிட்டு அந்த மாதிரி அந்த மாசம் முழுக்க பண்றார். அப்புறம் 3வது மாசம் தண்ணீர் 9 நாட்களுக்கு ஒரு முறை. 4வது மாசம் காற்றே 12 நாட்களுக்கு ஒரு முறைதான் இது சுவாசிக்கிறான். 5வது மாசம் வந்து ஒரே காலில் நகராமல் இப்படி நிற்கிறான். இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பகவானுக்கு எல்லாம் பார்க்காம இதா இருக்குமா, அவர் வந்து கண்டிப்பா அவர் இது வருவார் அவருக்கு முன்னாடி. ஆனா இது என்ன எடுத்து துருவன் தன் இந்திரியங்களை அடக்கியதை கண்டு நாரதர் மகிழ்ந்து வாசுதேவ மந்திரத்தை உபதேசிக்கிறார். துருவனின் தவத்தால் 3 உலகமும் தடுமாறுகிறது. அவனுடைய கட்டை விரல் பூமியின் பாதியை கீழே தள்ளியது. பகவான் அவன் முன் தோன்றிய பின்னும் அவன் ஆழ்ந்த பகவத் தியானத்தில் இருந்ததான். ஏன்னா மனசுல பகவான் நினைத்துன்னு அவன் தியானத்திலேயே இருக்கான். அப்ப கண்ணை திறக்கவே மாட்டேங்கிறான். அவன் மனதில் இருக்கும் வடிவத்தை மறைத்து அவன் கண்களை திறக்க செய்யறார். அப்ப நான் முன்னாடியே வந்துட்டேன், நீ வந்து இப்ப என்ன வந்து தரிசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னு தன் பாஞ்சஜன்யத்தால் துருவனை ஸ்பரிசித்து ஸ்லோகம் பாடும் திறனையும் அவர் வழங்குறார். பாஞ்சஜன்யம் சங்க வச்சு அவர் ஸ்பரிசிக்கிறார். எஸ். அப்போ அதை பார்த்து பகவானை பார்த்துட்டு அப்புறம் என்ன கேட்க தோணும், எனக்கு அப்பா மடியில உட்காரணும்னு கேட்கணும் அப்படின்னா நமக்கு பொக்கிஷமே கிடைச்சு கொடுத்து. எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை இது வேணும் கேட்கும் போது அது அர்த்தம் இல்லாம ஆயிடுங்க. அந்த குழந்தைக்கு அவ்வளவு ஞானம் வந்துடுது. அப்ப என்னது, ஒரு துருவா ஸ்டாரே கிரியேட்டே பண்ணி கொடுத்துட்டார். பகவான் என்ன சொல்ற, உன்னோட இவ்வளவு எல்லாம் துருவா மகாராஜுக்கு வழங்கப்பட்ட லோகா, ஒரு லோகமே இது நார்த் போல் அப்படின்னு சொல்றான்னு நினைக்கிறேன். லோகா வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துட்டார். துருவா மகாராஜ் பற்றி நாம் பேசும்போது அவரை மகிமைப்படுத்துகிறோம். துருவா மகாராஜ் கிருஷ்ணருக்கு பக்தி சேவையை செய்கிறார் மற்றும் சங்கை தொட்டு அறிவு பெற்றார். அவருடைய தாத்தா கிருஷ்ணரை பார்த்த போது அவர் கிருஷ்ணரிடம் எதையும் கேட்கக்கூடாது என்று உணர்ந்தார். இருந்தாலும் கிருஷ்ணர் அவருக்கு ஒண்ணுமே அப்புறம் கேட்கல. கிருஷ்ணரை பார்த்துட்டு அவர் ஒண்ணும் கேட்கல. மெயினா வந்தது எனக்கு எங்க அப்பா மடியில உட்காரணும், அது சின்ன ஆசையை நிறைவேற்றுறதுக்கு தான் வந்து அது கேட்டுதான் வந்தார். ஆனா அவருக்கு வந்து பெரிய ஒரு இதே பொக்கிஷமே கிடைச்சா போல கிடைச்சிடும். கிருஷ்ணர் அவருக்கு துருவ லோகாவையை ஆசீர்வதிக்கிறார். இப்ப எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ண நாமம் சொல்லி இன்னத்த கிளாஸ முடிச்சுடலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இது வந்து அத்தியாயத்துடன் சுருக்கம் ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். கிருஷ்ணரை பற்றி கேள்விப்பட்டதன் மூலம் அவரை பற்றி முழுவதுமாக அறிவது. அது 1ல இருந்து 3 வரைக்கும் பார்த்தோம். 4ல இருந்து 12 என்ன பார்த்தோம், பொருள் மற்றும் ஆன்மீக ஆற்றல்கள் இரண்டிற்கும் ஆதாரமாக கிருஷ்ணரே எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணியிருக்கார். அதை நம்ம பார்த்தோம். அப்புறம் 13 14 என்ன பார்த்தோம், 3 முறைகள் ரஜோகுணம் தமோகுணம் சத்தோகுணம் இது 3 கிருஷ்ணரால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. எனவே பகவானுக்கே சரணடையணும். அப்ப அதை நம்ம கட்டுன்னு இருக்கிறதும் அதுவும் விட்டு போயிடு. நம்ம வந்து பகவான் அந்த கண்ட்ரோல் உண்டு பகவானுடைய. 15ல இருந்து 19 ரோகிகளுக்கு அறிவில்லை, கிருஷ்ணரிடம் ஒருபோதும் சரணடைவதில்லை. பக்திமான்கள் அறிவை வளர்த்து சரணடைகிறார்கள். 20ல இருந்து 25 அறிவில்லாத மற்றவர்கள் தேவர்களிடம் சரணடைந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைவார்கள். ஆள் மாறாட்டம் செய்பவர்கள் அவங்க வந்து பகவானை நம்ப மாட்டாங்க. 26ல இருந்து 30 என்னது, கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மூலம் உயிர் மற்றும் அவரது சுதந்திரத்தின் குழப்பம். அது என்ன படிச்சோம் நினைவில். அப்படியாவே இன்னைக்கு வந்து நம்ம 7th சாப்டர் முடிச்சோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து ஒரே நிமிஷம் ஸ்டாப் ஷேர்.